सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरण जय जय राम राम। गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. ஸ்ரீ சத்குரு சுவாமினஹ ஜெய். ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய். சதாபால ரூபாபி விக்னாத்ரிஹந்த்ரி மகாதந்தி வக்ராபி பஞ்சாஸ்ய மான்யா விதீந்திராதி மிருத்யா கணேஷாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி. श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्ष जननी याः कापि कादम्बिनी महाराराति मनोविमोहन विधौ काचित्तमः कंदली कामाक्ष्याः करुणाकटाक्षलगरी कामायमी कल्पताम् शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयान् कृचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम् मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः परान्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहोभिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकम् पुस्तकञ्च परेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलम् वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं कोनजातिपरां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तहातं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहम् पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेही सहितं सुरद्रुमतले हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरदादिभिः परिवृतम् रामं भजे श्यामलं नमोस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोस्तु रुद्रेन्द्रयमानिभ्यः नमोस्तु चन्द्रार्कमुद्गणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वातालयेश मनिशं हृदि भावयामि
तत्ते प्रत्यग्रधारादरदितकदायावदीकेऽधिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनतृषां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्करीलानिलयाम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकलये माहुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं निङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवम् भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। अञ्जिरे मुन्द्रुपेट्नाञ्जिरे मुन्द्रैक्तावि अञ्जिरे मुन्द्राराग आहार्यर्कागयेगि अञ्जिरे मुन्द्रुपेट्राणङ्गैक्कण्ड् அயலாரூர் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊனிருச்சுவர் வைத்து தூண்ணாட்டே உரோமம் மேய்ந்து ஒன்பது பாஷல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடைய கமல திருவினுக்கரசே திருகி குல்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தபத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடைந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ சீதாலட்சுமண பரதசத்ருந்த அனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ குரு பவன புரேஷாய நமஹ சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ स्वस्त्यस्तु समस्त मंगलानि सन्तु समस्तैश्वर्य प्राप्तिरस्तु श्लोकैकदेश श्रवण पठन मात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादि निखिल पुरुषार्थ सिद्धिप्रदे समस्त करिकल्मषापनूतन पटुतरे श्रीमद् रामायणे वाल्मीकीय आदिकाव्ये सुन्दरकाण्डे अद्य वर्तमान कथा प्रसङ्गः पूर्वकथा संग्रहश्च श्रीहरये नमः। ஸ்ரீஸ்துதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்ஞத்தில் பூர்வ சரித்திரத்துல மனசு ரொம்ப நொந்து போய் புலம்பக்கூடிய சீதைக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ரீதியில் தான் கண்ட ஒரு சொப்னத்தை திரிஜுரைங்கிற ராட்சஸை எடுத்து சொன்னான். அந்த திரிஜுரா சொப்னத்தை சொன்ன விஷயங்கள் எல்லாம் பலிக்கப்படுது. சீதராமனோடு சேர்ந்து லக்ஷ்மணோடு சேர்ந்து கம்பீரமா அப்படி பட்டாபிஷேக சமயத்துல பிரபுவோடு சேர்ந்து ஊர்வலம் வரக்கூடிய காட்சியை தான் பார்த்தேங்கிற லங்கை ராமனுடைய தூதனால எரிஞ்சு போறத பார்த்தேங்கிற அதுவும் பிரிக்க பொழுது இந்த சீதை ஒருவள் தான் அவளை காப்பாற்ற முடியும், பெரிய ஆபத்து வரும்பொழுது உங்களை ரட்சிக்கிற சீதை ஒருவளே போறோம், அவளை நமஸ்காரம் பண்ணும் போது பக்தி ராட்சத ஸ்திரீகளுக்கு தான் சொன்ன. பிரணிபாத பிரசன்னாகி மைஹீதிரி ஜனகாத்மஜா அதவேஷா பரித்ராதும் வைதேகி மகதோ பயாது. பின்னாடி ராவண வதமெல்லாம் ஆன உடனே ஆஞ்சநேயர் சுவாமி அனுப்ப போறார். ஆஞ்சநேயன் சீதாதேவிடத்துல வந்து ராமனுடைய ஜெயத்தை மங்களகரமான செய்தியை தெரிவித்த உடனே நான் ஏதாவது வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேளுங்க சீதை, நீங்கள் அனுமதி கொடுத்தேன்னா இந்த ராட்சஸ்திரிகளெல்லாம் ஒரு கை பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன்னு.
அவளுக்கு சர்க்கார் மாறி போன விஷயம் தெரியாது. பழைய பல்லவியே பாடிட்டு இருக்கா ராட்சச ஸ்திரீகள், ராவணம் பதி பர்த்தாரம் பர்த்தாரம் சர்வதேகினாம் பாடிட்டு இருக்கா, பர்த்தாரம் சர்வரட்சசாம் அதை பாடிட்டு இருக்கா. இவாளெல்லாம் ஒரு கை பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். சீதை அப்பதான் பரம கருணையை காட்டி சம்பளத்துக்காக பாடக்கூடிய பந்தவி இது, கூட 10 ரூபா போட்டு கொடுத்தேனா ராகவம் பதி பர்த்தாரம் பர்த்தாரம் சர்வதேகினாம்னு மாத்தி சொல்லிடுவா. கருணை காட்ட வேண்டாமா? எப்பேற்பட்ட தப்பு பண்ணவனா இருந்தாலும், அவன் கொலக்குற்றமே பண்ணவனா இருந்தா கூட, மரண தண்டனையை அனுபவிக்க வேண்டியவனா இருந்தா கூட, அவன்கிட்ட கருணை காட்டுறது தானே உத்தமர்களுடைய தர்மம். இது பாபானாம் வா சுபானாம் வா வதார்கானாம் பிளவங்கமா காரியம் காருண்யமார்யேன நகச்சின்னாபராத்யதி. ராட்சஸ்திரிகள்னா ரொம்ப ஹிம்சை பண்ணி சீதைக்கு அந்த காயங்கள்லாம் ரத்தம் கசிஞ்சுட்டு இருக்கான். அந்த பின்னாடி யுத்தகாண்டத்தை வரும்போது சொல்றேன். இந்த பட்டர் ரொம்ப அழகா, பராசர பட்டர் ரொம்ப அழகா சேவிச்சிருக்க. இந்த அபராதம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஆர்திராபராதம். ராட்சஸ்திரிகள்லாம் வந்து என்னை காப்பாற்றணும்னு சீதையிட்டு கேட்கல, கேட்காமலேயே ஆஞ்சநேயர்கள் கோபத்துல இருந்து காப்பாத்தினாள் சீதை. அரமேஷா பரித்ராதும் வைதேகி முகதோபயாத்னு திருச்சிட்டு இங்க சுந்தரகாண்டத்துல 27வது சங்கத்துல சொன்ன வாக்கு, யுத்தகாண்ட முடிவில் போய் பறிக்க போகிறது. இதெல்லாம் சத்தியமாக பறிக்க போகிறதுங்கிறதுக்கு அறிகுறியாக எழுதுகன் எழுதுகை இதெல்லாம் துடிச்சு சுப நிமித்தம் ஏற்பட்டு ரொம்ப சுப சகுனமாக ஒரு பட்சியானது மங்களகரமான வாக்கை சீதைக்கு எடுத்து சொல்லித்து, ஆச்சாரியன்தான் அந்த பட்சி, ஆச்சாரியன் இருந்து உபதேசம் பண்ணுறாள் சிஷ்யனுக்கு பரமாத்மாவை பற்றி சொல்லி, பரமாத்மாவை நீ அடைய போறேன் தைரியம் ஊட்டி ஒரேடியா மனசு நொந்திருக்கக்கூடிய சிஷ்யனுக்கு உற்சாகத்தை கொடுக்குற. இதெல்லாம் நேற்றைய தினம் பார்த்தோம். இதெல்லாம் கேட்டப்புறம் கூட சீதைக்கு மனசுல தைரியம் வராதபடி பலவாறு புலம்பி, இந்த உயிர் வாழ்க்கையில ஒன்றும் தாத்பரியம் இல்லையே, ராமரை விட்டு பிரிஞ்சு உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், உயிரை தியாகம் பண்ணோம், உயிரை தியாகம் பண்ணுறதுக்கு உபாயம் ஒன்றும் இல்லையே, விஷம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, கத்தியை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு தாபப்படக்கூடிய சமயத்துல நீண்டிருக்கக்கூடிய கூந்தல், அந்த கூந்தலை கொண்டு தூக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி ஆஞ்சநேயன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மரத்துக்கு கிட்டக்கு நெருங்கினாள். அந்த மரம் பூத்து குலுங்கித்தான் சுப நிமித்தங்கள் எல்லாம் காத்திருந்தாப்புல சீதைக்கு மங்களம் வரபோது ஆஞ்சநேய சுவாமி மேல உட்கார்ந்து இருக்கார். எந்த விதமான அமங்கலத்துக்கு இடம் கொடுக்க மாட்டார். இந்த சமயத்துல போய் நான் சீதை இடத்துல சேர்ந்து விட்டா நமக்கும் சுப நிமித்தம் மங்களமான நிமித்தம்னு ஒரு பெருமை வந்துருந்து சீதை இடத்துல வந்து சேர்ந்து விட்டது. சுப நிமித்தானேன்னு சொல்லக்கூடிய 29வது சங்கத்துல முதல் ஸ்லோகத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. ததாகதாம் தாம் வ்யதிதாம் அநிந்திதாம் வ்யபேதஹர்ஷாம் பரிதீனமானசாம் சுபாம் நிமித்தானி சுபானி பேஜிதே நரம் ஸ்ரீயாதுஷ்டமிவோபஜீவினஹா. திடீர்னு பல கோடிக்கணக்கான ரூபாய் சுத்தூத்தனுக்கு வந்து விட்டுனா அது மட்டும் திரும்பி பார்க்காதவர்கள்லாம் இல்லாத உறவு கொண்டாடிட்டு எப்படி அவன்கிட்ட வந்து சேருவாளோ அந்த மாதிரி நிமித்தங்கள்லாம் வந்து செய்துதான். தஸ்யா சுபம் வாமமராத பக்ஷ்மராஜீவிரதம் கிருஷ்ண விஷால சுக்லம் பிராஹஸ்பந்தத ஏகம் நயனம் சுகேஷ்யாஹ மீஹினாகதம் பத்மமிவாபிதாம்ரம். அப்படி வளைஞ்சிருக்கக்கூடிய புருவத்தோட இடது கண்ணானது லவலேஷ அசஞ்சிதான். நேற்றுக்கே சொன்னேன், லவலேஷ அசஞ்சாதான் அந்த நிமித்தம். ரொம்ப அதிகமாக துடிப்பு இருந்துட்டுனா வேற ஏதாவது சரீரத்தில் கோளாறாக இருக்கும். இந்த லவலேஷம் அசைஞ்சது எவ்வளவு லவலேசமாக அசைஞ்சதுங்கிறதுக்கு வால்மீகி தான் இப்படி ஒரு திருஷ்டாந்தம் கொடுக்க முடியும். குளத்துலையோ கணத்துல பெரிய கணத்துலையோ இறங்கி ஸ்நானம் பண்ண வாழ்க்கை தான் இந்த பழக்கம் இருக்கும். குளத்தில் போய் இறங்குற போது 4 படி இறங்கி உள்ளே போக வேண்டியிருக்கு. அப்போ 3-4 படி இறங்கின உடனே கணுக்கால் பரியந்தம் முழங்கால் பரியந்தம் ஜலம் இருக்கு, சின்ன மீன் இருக்கும். அது வந்து ஒரு 4 இன்ச்சு நீளம் இருக்கலாம், 5 கிராம் 10 கிராம் உள்ளே வெயிட் இருக்கலாம். அது மாட்டில் காரை குறுகுருன்னு அரிச்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி சின்ன மீன் வந்து ஷேலோ வாட்டரில் தான் இருக்கும், ஆழமான ஜலத்தில் இருக்காது. அந்த சின்ன மீனானது இப்படி 6 இன்ச்சு டெப்த்தில் ஜலத்துக்கு கீழே அப்படி நீஞ்சி போடுது. ஒரு தாமரையானது மறந்துருக்கு அந்த குளத்தில், தாமரையுடைய தண்டு கீழே ஒரு 6 இன்ச்சுக்கு கீழ் அது மாட்டில் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு கீழே. அந்த தண்டு மேலே லேசாக இந்த குட்டி மீனானது
वैसा वर्षित इडिकिला वर्षित ब्रेस्ट पास थी स्टेप अब ना सुनो अन्ना इडिकिला वैसा वर्षित अंदर वर्षिना क्या इंपैक्ट रखे पड़े उर 10 ग्राम वेट रखे पड़े उर मीन अन्ना मीन कुटी वैसा वर्षिना क्या इंपैक्ट रखे पड़े रुंबा कूंद के मरी चारों की अंदर चंदल आशीम रुक इंगर दे चली आ रही इट इस अ वेरी नैनो मोमेंट द नैनो ग्रेवाट சமீபத்தில் ஒரு தலைமுறைக்குள்ள நானோ டெக்னாலஜி வந்துட்டு நினைச்சுட்டு இருக்கோம். நானோ டெக்னாலஜியில இந்த மைனூட்டஸ்ட் மூமெண்ட், அதை சாஸ்திரங்கள்ல ரொம்ப நாள் முன்னாடி சொல்லியிருக்கா, ஸ்பந்தம்னு பேர் இருக்கு. ஸ்பந்தம்ங்கிறது இது தி டைனியஸ்ட் மூமெண்ட் இமேஜினபிள். அதுதான் நகரு குஷலகா ஸ்பந்திக்கும் அப்படின்னு சௌந்தரகரின் முதல் ஸ்லோகத்திலையும் இந்த ஸ்பந்த தாக்குவை தான் உபயோகப்படுத்தினார் ஆச்சாரியா. அந்த லேசா வருஷன உடனே அந்த தாமரையுடைய தண்டு ஆல்மோஸ்ட் இம்பர்செப்டபிளா ஒரு அசைவு ஏற்பட்டு அந்த அசைவுடைய பிரதிபலிப்பு அந்த தாமரையில வரும்போது தி எஃபெக்ட் இஸ் ஃபர்தர் டைல்யூட்டட். அந்த தாமரை எவ்வளவு லேசா அசையுமோ அந்த மாதிரி தாமரை எப்போ இருக்கக்கூடிய கண் இடது கண் அசைஞ்சது. ஏகம் நயனம் சுகேஷ்யா மிஹினாகதம் பத்மவிவாபிதாம்ரம். நல்ல கேசத்தை இதுவே ஒரு பெரிய சுப நிமித்தம், சௌபாகியத்துடைய நிமித்தமா சுகேஷின்னு பதம் சொல்லிருக்க. என்ன அப்படி சுமங்கல்கள் தான் நிறைய இந்த கேசத்தை அலங்காரம் பண்ணி புஷ்பம் வச்சிருந்து அலங்காரம் பண்ணுறதுலாம் சுமங்கல்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த காலத்துல அந்த சுகேஷின்னு பதத்தாலேயே ஒரு சுனிமித்தத்தை எடுத்து சொல்லிருக்க. அப்புறம் ராமன் வந்து நிற்கிறான்னு சொல்ற மாதிரி இருந்ததான். புனகா பிரஸ்பந்தமானகா புனகா மறுபடியும் அர்த்தம் புனகான்னு சொன்னா முன்னாடி எப்ப இந்த இடது கூட அசைஞ்சுது அது டைரக்டா சொல்லலை வால்மீகி. இந்த பெரியவாள் தான் சொல்லுவார். சீதா 6 வயசு குழந்தையா மிதுரையில் இருக்கிற பொழுது சுவாமிக்கு 12 வயசு மிதுரையில் வந்து சிவதனுஸ் எடுத்து ஆரோபணம் பண்ற போது அப்ப 6 வயசு குழந்தையா கல்யாணத்துக்கு தயாரா இருக்கக்கூடிய அந்த கன்னிகையா இருக்கக்கூடிய சீதைக்கு இடது தொட தேச அசைஞ்சுதான் சுவாமி வரபொழுது உனக்கு ஒரு பெரிய மங்களகரமான விவாகம் காத்துட்டு இருக்கு, புண்ணிய புருஷன் வந்துட்டாள், உன் பர்த்தா வந்துட்டாள்னு சொல்ற மாதிரி இருந்துதான். அதே மாதிரி இப்ப 25 வருஷங்களுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த இடது துறை தேச ஆசிரியர் பொழுது ராமன் அன்னைக்கு 12 வயசு விவாக கம்பீரமான தோட்டத்தோட சுவாமி வந்து நின்னாரே மிச்சிலேல அந்த பிரபு மறுபடியும் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி ஒரு பாவத்தை ஏற்படுத்தான். கஜேந்திரஹஸ்த பிரதிமஸ்ச வீணஹா ிாத்தரிசிரம்சத சகுன சாஸ்திரத்துல ரிஷிகள் சொல்லாத ஒரு சுப நிமித்தத்தை இங்க சொல்றார் வால்மீகி. இடுப்புல இருக்கக்கூடிய வஸ்திரம் லவலேசம் அசைஞ்சுதான். இந்த சீதையுடைய புன்சிரிப்பு லேசம் ஒரு புரிசு புன்சிரிப்பு வந்துதான் முகத்துல ராகுடைய பாதையிலேருந்து விடுபட்ட சந்திரனை போல சீதையுடைய முகம் பிரகாசிச்சது அப்படின்னு. பக்திரம் பபாசே ஸ்மித சுக்லகம் ராகோர்முகாத் சந்திரைவ பிரமுக்தா சாவீத சோக வெபனீத தந்திரி சாந்த ஜ்வர ஹர்ஷ விவிர்த சத்வ அசோபதார்யா வதனேன சுக்லே சீஹிதாம் சுனா ராத்ரி இபோதி இபோதிதேன. ராத்திரியில் சந்திரன் உதயமாக மட்டும் ஒரே இருட்டா இருக்கு, சந்திரோதயம் ஏற்பட்ட உடனே அந்த ராத்திரிக்கு எப்படி ஒரு பிரகாசம் வருமோ அந்த மாதிரி சீதையுடைய முகத்துல ஒரு பொடிவு தெரிஞ்சுதான். அசோபதாரியா வதனேன சுக்லே சீஹிதாம் சுனா ராத்ரி நிபோதிதேன. சாந்த ஜுவர
மனசுல இருக்கக்கூடிய கிளேசங்கள்லாம் சமணமாயி ஹர்ஷ விருத்த சத்வா மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த சுப நிமித்தமானது மனசுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. சாபீத சோகா சோகம் குறைஞ்சு போய் வெபநீத தந்திரி மனசுல இருக்கக்கூடிய கிளேசத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மறுபடியும் ஒரு பொலிவோட பிரகாசிக்கிறாள் ஜெகன் மாதா. இவ்வளவையும் பார்த்துருக்கார் ஆஞ்சநேயர் மேல உட்கார்ந்தபடி. வேற ஒரு ரெண்டு கிட்ட தூத்தனா இருந்தா உடனே திரும்பி ராமன் போய் சீதையை பார்த்துட்டேன்னு பெரிய ஒரு காரியத்தை அச்சீவ் பண்ண மாதிரி மாறுத்திட்டு பேசிப்பாள். ஆஹா சீதையை பார்த்தியா ரொம்ப சந்தோஷம், சீதை எப்படி இருக்கா, நம்ம போய் மீண்டும் பண்ணுமேனா, நான் பார்க்குற போது இப்படி இருந்தது, இப்ப கதை முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தூதன் அனுப்புவானேன்னு தோணி போயிடாதா. ஆனா மகாத்மாவா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயம் இஸ் தி மாஸ்டர் ஆஃப் த சிச்சுவேஷன், நோ மேட்டர் வாட் எவர் த சிச்சுவேஷன் இஸ். அவர் சந்தர்ப்பத்துக்கு அவர் வசப்பட மாட்டார், சந்தர்ப்பத்தை தனக்கு வசமா பண்ணிடுவார். யோஜனை பண்ணி பார்த்தாலும் நம்ம சீதையிடத்துல பேசணும், ராமதூதன் வந்திருக்கோம்னு தெரியப்படுத்தினாலே அவளுக்கு மனசுக்கு ஒரு தைரியம் வரும். எந்த பாஷையில பேசுறதுன்னு யோஜனை பண்ண, இவர் நவவியாகரண பண்டிதர், அவர் பேச ஆரம்பிச்சார்னா ஒரு அப்பழுக்கு இல்லாம ஒரு பிசில் இல்லாம அது மாட்டில் சரஸ்வதி பிரவாகம் வந்துட்டே இருக்கும். ஆனா அந்த மாதிரி சிறந்த பண்டிதாள் பேசக்கூடிய உயர்ந்த சம்ஸ்கிருத்த பேசினா ராவணனும் பெரிய பண்டிதன், அந்த ராவணன் தான் மாறு வேஷத்துல வந்து பேசலாம்னு சந்தேகப்படுவள். அதனால பொதுஜனங்கள் பேசக்கூடிய சாதாரணமான சம்ஸ்கிருதம் கலோக்கியல் சான்ஸ்கிரிட், அதாவது எந்த பாஷைக்கும் ரெண்டு ரூபங்கள் உண்டு, கிராந்திகமான ரூபம் வியாபகாரிகமான ரூபம். கிராந்திகம்ங்கிறது தான் கிராமட்டிக்கலா இருக்கக்கூடிய ஃபார்ம், வியாபகாரிக்கிறது கலோக்கியல். பேசுற போது நம்ம எழுதக்கூடிய பாஷை வேற, பேசுற போது அந்த கிராமர் தான் கரெக்டாக ஃபாலோ பண்றோம்னு சொல்ல முடியாது. ஸோ லாங் ஆஸ் தி மெசேஜ் இஸ் கன்வே வி ஆர் ஹாப்பி. அந்த மாதிரி நடைமுறையில் பேசக்கூடிய சம்ஸ்கிருதத்துல பொதுஜனங்கள்லாம் பேசக்கூடிய சம்ஸ்கிருதத்துல பேசணும். எதி வாசம் பிரதாஸ்யாமி த்விஜாதிரிவ சம்ஸ்கிருதா ராவணம் மன்யமானாம் சீதா பீதா பவிஷ்யதி அவசியமேவ வக்தவ்யம் மானுஷம் வாக்கியமர்த்தவத் நான்யதா ஹி மயா சக்யா வைதேஹி பரிசாந்திதும். எந்த பாஷையில பேசுறது அப்படின்னு தீர்மானம் பண்ணிவிட்டார். எல்லாருமே சம்ஸ்கிருதம் பேசிக்கொண்டிருந்த ஒரு காலம் அது, அதுதான் தேசம் முழுக்க உலகம் முழுக்க பொதுவாக இருந்த ஒரு பாஷையாக இருந்தது அந்த காலத்தில். மனுஷர்கள் சாதாரணமாக பேசக்கூடிய சம்ஸ்கிருத்த பேசணும், எதை பற்றி பேசணும்னு யோசனை பண்ணேன். ராமனையே நினைச்சுட்டு இருக்க, அந்த ராமனுடைய கல்யாண குணங்களுக்கெல்லாம் மங்களகரமான குணங்கள் எடுத்து கவனம் பண்ணா அவளுக்கு பயம் ஏற்படாது, நேர் எதிர்ப்பதுமா ஆறுதல் ஏற்படும். ராமனுடைய குணங்களை கீர்த்தனம் பண்ண தீர்மானம் பண்ணாலாம் இக்ஷ்வாகூனாம் வரிஷ்டஸ்ய ராமஸ்ய விதிதாத்மனஹ சுபானி தர்மயுக்தானி வசனானி சமர்ப்பயன் நைஹினாம் உத்வேஜயிஷ்யாமி தத்பந்துகதமானசாம் ஏவம் பகுவிதாம் சிந்தாம் சிந்தயித்வா மகாகபிகி சம்ஸ்ரவே மதுரம் வாக்கியம் வைதேஹ்யா வியாஜஹாரஹ. அந்த சர்க்கத்தை படிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும், ஆனால் இவ்வளவும் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்ட் உள்ள ஆஞ்சநேய சுவாமி யோஜனை பண்ணி எந்த பாஷையில பேசணும், எதை பற்றி பேசணும், ராமனுடைய மங்களகரமான கல்யாண குணங்களை வர்ணிக்கணும், இது எல்லாத்தையும் தீர்மானம் விட்டால் ஒரு நொடியுடைய ஒரு சின்ன ஒரு பாகத்துக்குள்ள தீர்மானம் பண்ணி ராம சரித்திரத்தை கானம் பண்ணணும் தீர்மானம் பண்ணலாம். அதனாலதான் மேலே ராமாயணம் சொல்ல போற மரத்துடைய கடையில் இருந்தபடியே ராமோ விராமோ விரதகா மார்கோ ரேயோ ரயோனேகான்னு சஹஸ்நாமத்தில் வரக்கூடிய இடத்துல பராசரப்பட்டர் வியாக்கியானம் பண்ணுற போது அனேன மிருத சஞ்சீவனம் ஸ்ரீராமச்சரித்திரம் பிரஸ்தூயதே, உயிர் பிரிஞ்சு போனால் அதை திருப்பி கொடுக்கக்கூடிய ராமன் சரித்திரத்தை இந்த நாமாவால் பீஷ்மாச்சாரியால் தர்மபுத்தருக்கு உபதேசம் பண்ணுறார் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார். எங்கள் பெரியவா தீட்சபால் சொல்லியிருக்கா, ரொம்ப நாள் முன்னாடி ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அந்த பொண்ணு காலக்கிரமத்தில் ஒரு குழந்தைக்கு ஒரு ஆண் குழந்தைக்கு தயாரான, அந்த குழந்தைக்கு அர்த்தபூர்த்தி இந்த பிறந்தாத்துல வசதி நல்லா இருக்கு, இங்கேயே வச்சுக்கொள்ளலாம், பெரிய தனியாக எஸ்டேட் மாதிரி இருக்கு, நிறைய நிலமெல்லாம் இருக்கு, இங்கேயே வச்சுக்கொள்ளலாம்னு சொல்லி அர்த்தபூர்த்தியை மாதா மகனுடைய கிரகத்தில் அம்மா வழி தாத்தாவுடைய கிரகத்தில் அந்த குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணி
கார்த்தார வைதிகமாக எல்லாரும் வைதிகெல்லாம் வந்து அப்துல்பூர்த்தி ஹோமங்கள்லாம் பண்ணிருக்க, ஆயுஷ் ஹோமங்கள்லாம் பண்ணியிருக்கா. சாயங்காலம் எல்லாரும் அவாவும் குடும்பத்தில் பேசிட்டு இருக்கா. இவர் இங்கேயோ கொஞ்சம் வெளியில் போயிருக்கா. பெரிய தனி கிரகமும் பக்கத்தில் வயல்தான் இருக்கு. அந்த குழந்தை பாதி தவிழ்ந்து பாதி அப்படி தலைநகை போட்டுண்டு எங்கேயோ அப்படி போயிருக்கு. ஒரு பாம்பு வந்து கடிச்சுடுச்சு, கடிச்சு உயிர் அடைந்து விழுந்துடுச்சு இந்த குழந்தை. இவர் வந்தா பாக்கி குடும்பத்தில் இருக்கவாடனா ஒரு பக்கத்தில் சோகம், குழந்தை பெருத்தே இது மாதிரி அப்துபூர்த்தி அன்றைக்கி பெருத்தே குழந்தை ரொம்ப ஆசையாக இருந்தாலும் குழந்தைகிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கா அந்த குழந்தை பெருத்தேன்னு ஒரு பக்கம் சோகம், ஒரு பக்கம் பெரியவருக்கு நாம் என்ன பதில் சொல்லுவோம், இவ்வளோ பேர் இருந்தாலே இந்த குழந்தை உங்களால் பார்த்துக்க முடியலையான்னு கேட்டால் நாம் என்ன பதில் சொல்கிறது தெரியலையே அப்படின்னு நடிகின்னு இருக்கா. சாயங்காலம் அஸ்தமனத்துக்கு முன்னாடி வந்தா வந்தா எல்லாரும் பேரஞ்சாப்பில் இருக்கா. விஷயம் தெரிஞ்சது எல்லாரையும் வெளியில் போக மாட்டேன். ஆற்றுல தனியாக அந்த சுவாமியுடைய பூஜா கிரகத்தை தானே தனியாக போனார், ஸ்நானத்தை பண்ணார், சந்தியானம் பண்ணார். அந்த குழந்தையுடைய சரீரத்தை ராமருடைய சரணத்தை போட்டு ராத்திரி முழுக்க ராமா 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 இந்த குழந்தைக்கு நீ தான் புதுவாழ்வு கொடுக்கணும்னு கலருன. கார்த்தால் 5 மணிக்கு அந்த குழந்தை அப்படியே தவிழ்ந்து மறுபடியும் உயிரோடு வருது. இது வாஸ்தவத்தை நடந்தது. 2-3 தலைமுறை என்ன நடந்தது ஒன்று என்ன பண்ணார், இது உயிர் கொடுத்த தெய்வம் ராமன் சொல்லி தன் சொத்துல ஒரு பாகத்தை ஊர்ல இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு எழுதி வச்சுட்டார். தன் குழந்தையாட்டமா ராமன் நினைச்சுன்னு நம்ம பிள்ளையோ பொண்ணோ இருந்தா சொத்தை எழுதி போகணும். அந்த மாதிரி ராமருக்கு ஒரு பாகத்தை அந்த கோவிலுக்கு எழுதி வச்சுட்டார். போனா உயிரை திருப்பி கொடுக்கக்கூடிய ராமன் சரித்திரம் அதுதான் பட்டர் வியாக்கியானத்துல சொன்னேன். இது ஒரு கீர்த்தனையில ரொம்ப அழகா ஒரு பெரிய மகான் பாடு இருக்க. இந்த மகான் யாருங்கிறது சங்கீத மேதைகளுக்குள்ள சர்ச்சையா இருக்கு. தியாகராஜ சுவாமி பண்ணார்னு சொல்றா, ஆனா ஆத்தென்டிக்கா அப்படி இல்லைன்னு சொல்றா. அதுதான் நமக்கு விஷயம் இல்லை. தியாகர்வாள் பண்ணாளா வேற ஒருத்தர் பண்ணாளாங்கிறது விஷயம் இல்லை. ரொம்ப அழகான கருத்து சொல்றது அந்த கீர்த்தனை அழகான அந்த கீர்த்தனை பார்த்தீங்கன்னாக்க ஜென்மாவை ரட்சிக்கக்கூடிய மந்திரம், ஜீவனை ரட்சிக்கக்கூடிய மந்திரம், உயிரை ரட்சிக்கக்கூடிய மந்திரம்னு கூட சொல்ல. ஜென்மாவை ரட்சிக்கக்கூடிய மந்திரம்னா ஒருபடி மேல உயிர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போதாம போக்குறது. ஆனா ஜென்மாவை ரட்சிக்கக்கூடியதுன்னா மறுபடியும் ஜென்மா வராதபடி செய்யக்கூடிய மந்திரம் இது. புனர்ஜென்மா இல்லாதபடி செய்யக்கூடியது. அத கொஞ்சம் கூட தாமதம் இல்லாம நல்லா அந்த ராமநாமாவை கெட்டியா பிடிச்சுக்கணும். ராமநாமம் ஜன்ம ரட்சக மந்திரம், ராமநாமம் ஜன்ம ரட்சக மந்திரம், தாமசமோஷேயகதி உபவே மனசாமநாமம் ஜன்ம ரட்சக மந்திரம், சோமசூரிய நேத்ருடைய ஸ்ரீ சோமசூரிய நேத்ருடைய ஸ்ரீ ராமச்சந்திரனுக்கு சரியவரோர ஸ்ரீராமச்சந்திரனுக்கு சரியவரோர ராமநாமம் ஜன்ம ரட்சக மந்திரம், தாமசமோஷேயக பஜிம்பவே மனசாரமநாமம் ஜன்ம ரட்சக மந்திரம். இந்த ராமன் சரித்திரம் உயிரை கொடுக்கக்கூடிய ராமன் சரித்திரத்தை கானம் பண்ணும் தீர்மானம் பண்ணாள் ஏவம் பகுவிதாம் சிந்தாம் சிந்தகித்வா மகாகபிகி சம்ஸ்ரவே மதுரம் வாக்கியம் வைதேக்யாவ்யாஜகார ராஜா தசரதோ நாம ரதகுஞ்சரபாஜிமான் புண்ணியசீலோ மகாகீர்த்தி ரிஜுராசீன் மகாயசாஹ சக்கரவர்த்தி குலே ஜாதஹ புரந்தர சமோபலே இக்ஷ்வாகூனாம் அதிரதஹ. இந்த ராமச்சரித்திரத்தை அப்படியே ஞானம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். சூரிய வம்சம், மனு மாந்தாதா முதலிய மகான்களெல்லாம் ஆட்சி புரிஞ்ச சூரிய வம்சம், இக்ஷ்வாகுடைய பரம்பரையில சாட்சாத் சர்வேஸ்வரன் கௌசல்யானந்த வர்தனாக தசரத குமாரனாக ஸ்ரீராமனாக அவதாரம் பண்ணி 12வது வயசுல விஸ்வாமித்தருடைய யாகத்தை ரட்சிக்கிறதுக்காக போகக்கூடிய சமயத்தில் தாடகையை வதம் பண்ணி யுக்த சம்ரட்சணம் பண்ணி அகல்விக்கு சாபிமோச்சனம் பண்ணி வச்சு மிதிலானகத்தில் சிவதனுசு எடுத்து ஆரோபணம் பண்ணுற போது 2வது முறிச்சு சீதையை விவாதம் செய்து கொண்டு திரும்பி
வரக்கூடிய சமயத்தில் பரசுராமர்கேந்து வைஷ்ணவ ஜாபத்தை கிரகித்துக் கொண்டு அயோத்தியில் வந்து 12 வருஷங்கள் சீதையோடு சேர்ந்து அமானுஷ்யமான போகங்களையெல்லாம் அனுபவிச்சு பரம சௌக்கியமாக இருக்கக்கூடிய சமயத்தில் மந்திரியுடைய சூழ்ச்சியால் மனசு மாற்றப்பெற்ற கைகேயியுடைய வாக்குக்கு கட்டுப்பட்ட தசரதர் சத்யசந்தனா நிரூபணம் என்பதற்காக சாத்வியான சீதையோட பிராதா லட்சுமணோட மரபுரி திரித்து கானகம் புகுந்து கங்கக்கரையில் இருக்கக்கூடிய சிங்கிவேதபுரம் என்ற இடத்தில் புகனோடு சக்கியம் செய்து கொண்டு ஆரம்பார கொண்டு வர சொல்லி ஜடை தரித்து பகவாஜன தரிசனம் பண்ணி அவர் வாக்க கேட்டு சித்திரகூடத்தில் பரம சௌக்கியமா இருக்கக்கூடிய சமயத்தில் தன்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் தன்னுடைய பிதா புண்ணியலோகம் போய் சேர்ந்துட்டார் என்ற செய்தியை பரதன் மூலமா கேட்டு தெரிஞ்சுண்டு மிகுந்த வருத்தத்தோடு அப்பாவுக்கு செய்ய வேண்டிய அந்திம சம்ஸ்காரங்களை எல்லாம் செய்து பரதனுக்கு ஆறுதல் சொல்லி ரெண்டு பாதுகையும் அனுகிரகம் பண்ணி கொடுக்க அந்த பாதுகையை சிரஸ் மேல தெரிச்சு ஞானமேல ஊர்வலமா அழிச்சுட்டு போய் நந்தி கிராமத்தில் சிம்மாசனத்தை ஸ்தாபனம் பண்ணி பாதுகா அட்டாபிஷேகம் பண்ணி பாதுகா ராஜ்யம் பிரவர்த்திக்கும்படியா பரதன் செய்த பொழுது சுவாமி சித்திரகூடத்திலிருந்து கிளம்பி நேர அத்திரி அனுசூய தரிசனம் பண்ணிட்டு தண்டகாரண்யத்தில் பிரவேசம் பண்ணி விராதன வதம் பண்ணி சரபங்கருக்கு சத்கதியை கொடுத்து சுதீக்ஷணருக்கு தரிசனம் கொடுத்து ரிஷிகளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணி அபயப்பிரதானம் பண்ணி பற்பல ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் பற்பல மாசங்கள் வாசம் பண்ணிட்டு வரக்கூடிய பிரபு சுதீக்ஷ்ணருடைய பிரார்த்தனைக்கு இணங்கி மீண்டும் ஒரு முறை அவருடைய ஆசிரமத்துக்கு வந்து அகஸ்தருடைய பிராதாப தரிசனம் பண்ணி அகஸ்தர தரிசனம் பண்ணி அவர் கொடுத்த பிரம்மாஸ்திரத்தையும் வைஷ்ணவாஸ்திரத்தையும் கிரகித்துக் கொண்டு கோதாவரி நதி தீரத்துல பஞ்சபடி என்ற இடத்தில் லக்ஷ்மணன் அச்ச பஞ்ச பர்ணசாலையில ரொம்ப சௌக்கியமா வாசம் பண்ணக்கூடிய சமயத்தில் சூர்பனகையுடைய அந்த விரூபகரணத்துக்கு காரணபூதனா இருந்து அதை பார்த்து யுத்தத்துக்கு ஓடி வந்த கரந்தூஷன் திருஷரஸ் முதலிய 14000 அரக்கர்களை ஒருவனா இருந்து அசகாய சூரனாய் ஆனபாய சாகசனா இருந்து ஒன்ற முகூர்த்த காலத்தில் அவள் வேறையும் துவம்சம் பண்ணி மாயா மிருகரூபத்துல வந்த மாரீச்சனை பின்தொடர்ந்து போகக்கூடிய சமயத்தில் சீதையை பறிகொடுத்து சீதையை தேடி வரக்கூடிய சமயத்தில் பித்துபிடிச்சாப்புல புலமிட வரக்கூடிய பிரபு ஜடாயுஸ் மூலமாக ராவணன் தான் அபர்ணம் பண்ணிட்டு போயிருக்கான் சீதையின்னு தெரிஞ்சுட்டு ரொம்ப வருத்தத்தோட ஜடாயுஸுக்கு தன் கையால் ஆகிதாத்மிய சம்ஸ்காரம் பண்ணி புண்ணியலோகங்களை அனுகிரகம் பண்ணி கொடுத்து கபந்தனுக்கு சத்திரியை கொடுத்து சபரி மோட்சத்துக்கு சாட்சிபூத்தனா இருந்து பம்பாதீரத்தில் ஆஞ்சநேயன் என்று பெயர் கொண்ட ஏழை மாணவமா இருக்கக்கூடிய அடியனை தடுத்து ஆட்கொண்டு எங்க எஜமான சுக்ரீவனோட சக்கியம் செய்து கொண்டு வாரிய வதம் பண்ணி சுக்ரீவனுடைய பட்டாபிஷேகத்துக்கு காரணபூதனாக இருந்து சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட மாணவர்கள் 4 திக்குகளிலையும் கிளம்பி ஒவ்வொரு திக்கிலையும் சீதையை தேடி கிளம்புற பொழுது தெற்கு திக்கில் வளர்ந்த வந்த பல பேர்கள் ஒருவனா இருக்கக்கூடிய அடியனும் சம்பாத்தியுடைய வார்த்தையை கேட்டு சீதை அசோகவனத்தில் இருக்காண்டு தெரிஞ்சுட்டு ஜாம்பவாங்கே பரம உற்சாகரமான வார்த்தையை முன்னிட்டு சமுதிரத்தை தரணம் பண்ணக்கூடிய சமயத்தில் மைநாக பர்வதத்தையும் சுரசை என்ற நாகமாதாவையும் சிம்மிக்கை என்ற சாயா கிராகினியும் ஜெயிச்சு லங்கையில வந்து லங்கினியை ஜெயிச்சு உள்ள புகுந்து பல இடங்கள்ல லங்கையில தேடி ராமனுடைய அந்த புறமெல்லாம் தேடி கடைசியில் அசோகவனத்துல பார்க்கிறேனே இவள் தான் சீதையோ இவள் தான் ஜனகநந்தினியோ ராமனுடைய தர்மபத்தியோ இவள் தான் சாட்சாத் ஜெகன் மாதாவோ மங்களமுத்துன்னு கிருதிச்சாளாம் ராஜா தசரதோ நாம புண்ணியசீலோ மகாகீர்த்தி ருஜுராசீன் மகாயசாஹ ராஜர்ஷீனாம் குலே ஜாதா தபசாச்ச ரிஷிபிஸ்தமஹ சக்கரவர்த்தி குலே ஜாதா புரந்தர சமோபதே அஹிம்சாரதி அக்ஷுத்ரஹ க்ருணீ சத்ய பராக்கிரமஹ முக்கியஸ்தேக்ஷ்மாகுவம்சஸ்ய லக்ஷ்மீவான் லக்ஷ்மிவர்தனஹ பிருத்திவ்யாம் சதுரந்தாயாம் விஷ்ருதஹ சுகதசுகி பார்த்திவவ்யஞ்சனீர்யுக்தஹ பிருதுஸ்ரீஹ பார்த்திவர்ஷபஹ பிருத்திவ்யாம் சதுரந்தாயாம் விஷ்ருதசுகதசுகி தஸ்ய புத்ரோ புத்ரப்ரியோ ஜேஷ்டஹ தாராதிபநிபானனஹ ராமோ நாம விசேஷஜ்ஞஹ ஸ்ரேஷ்டா சர்வதனுஷ்மதாம் அந்த சரித்திரத்தை கேட்டா சீதை சுத்வா அந்த கேட்ட உடனே திக்குகள் 4 திக்குகளையும் பார்த்தாடாம் 4 உபதிக்குகளையும் வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்வடக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் தென்கிழக்கு தென்மேற்கு இப்படியெல்லாம் இருக்கணும் அந்த உபதிக்குகளையும் பார்த்தாடாம் திசஸ்த சர்வாக பிரதிஷ்ட வீக்ஷ்ய ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாம சர்வாத்மனாராமம் ஸ்மரந்தி
निशम्य सीता वचनं कपेश्च दिशश्च सर्वाः प्रदिशश्च वीक्ष्य स्वयं प्रहर्षं परमं जगाम सर्वात्मनारामनुस्मरन्ति. 31வது சர்க்கம். ஆனந்தத்துல ஒரு பராகாஷ்டி அடைஞ்சாலும் ஹர்ஷம் ஜெகாம பிரகர்ஷம் ஜெகாம பிரகர்ஷம் பரமம் ஜெகாம ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜெகாம சர்வாத்மநாராமம் அனுஸ்மரந்தி ராமம் ஸ்மரந்தி அனுஸ்மரந்தி ஆத்மனா அனுஸ்மரந்தி சர்வாத்மனா அனுஸ்மரந்தி சர்வாத்மநாராமம் அனுஸ்மரந்தி. 28வது சர்வம் நேதிக்கு பார்த்தோம். அங்க துக்கத்துடைய உச்சாணியில் இருக்கிற போது சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி, இங்க ஆனந்தத்துடைய பராகாஷ்டையில் இருக்கிற பொழுது சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி. இது நமக்கு ஒரு பெரிய ஒரு பாடத்தை ஜெகன் மாதா காட்டுற. வாழ்க்கையில சுகம் துக்கம் ரெண்டு கலந்துதான் வரும். சுகம் மாத்திரம் வந்ததுன்னு கிடையாது, துக்கம் மாத்திரம் வந்ததுன்னு கிடையாது. உலகத்துல எந்த ஜீவனுக்கும் அப்படி கிடையாது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா இருந்தால் அவனுக்கு வேற விதமாக ஒரு துக்கம் இருக்கு. பணத்துக்காக கஷ்டம் இல்லை, வேற ஏதோ கஷ்டம் இருக்கு. ஒருத்தனுக்கு பண கஷ்டம் ஒன்றுதான் இருக்கு. அதனால கஷ்டமே இல்லாத ஜீவன் கிடையாது, சுகத்தையும் பார்க்காத ஜீவன் கிடையாது. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் ஏதாவது ஒரு ரிடீமிங் ஃபீச்சர், எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு சௌக்கியத்தை பகவான் இருப்பார். கலந்து சுகம் துக்கம் ரெண்டையும் கலந்து அனுபவிக்கக்கூடிய லோகம். அதனாலதான் இந்த லோகத்துக்கு மிஸ்ர லோகம்னு வேறு. சுகம் மாத்திரம் அனுபவிக்கக்கூடிய ஜென்மாவா இருந்தா ஸ்வர்கலோகத்துல ஜென்மம் ஏற்படும், துக்கத்தை மாத்திரம் அனுபவிக்கிற ஜென்மா வந்தா நரகத்துல ஜென்மம். இந்த மனுஷ லோகத்துல ஜென்மா வந்தாலே சுகம் துக்கம் ரெண்டும் கலந்து வரும். சுகம் துக்கம் ரெண்டுமே வந்துட்டு போயிட்டு இருக்கும். சுகமும் நிலச்சி நின்றுது கிடையாது, துக்கமும் நிலச்சி நின்றுதுன்னு கிடையாது. நினைச்சு பார்க்க போல சௌக்கியத்தை அப்படியே அந்த இன்டென்சிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ண முடிகிறதா? துக்கம் தான் அப்படியே இன்டென்சிட்டி அப்படியே மெயின்டைன் ஆகுதா? ரொம்ப நெருங்கிற அப்பாவோ அம்மாவோ யாரோ தவறி போயிட்டா நெஞ்சு அடைச்சுன்னு துக்கம் பேச முடியல. அப்புறம் மறுநாள் அன்னைக்கு அப்படியே இருக்கா? 10 நாள் கழிச்சு அப்படியே இருக்கா? 1 வருஷம் கழிச்சு போட்டோவை காட்டுவோம், எங்க அப்பா பாருங்க இருந்தார் 1 வருஷம் ஆகுது அப்படின்னு போட்டோவை காட்டுவோம். அந்த வாழ்க்கை காட்டுவோம் அங்க அந்த துக்கம். 1 வருஷம் முன்னாடி இருந்த துக்கம் அப்படியே இல்லையே. அதனாலதான் உப்பும் ஜலமும் அன்னமும் உள்ள போக போக இந்த துக்கம் சமனமாகும்னு பெரியவாள் தான் சொல்லுவார். இது பகவான் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். இந்த துக்கம் அப்படியே இருந்துச்சுன்னா ஜீவிக்க முடியுமா? தினம் அழகியா வந்துட்டே இருந்ததுனாக்க இவன் வேற காரியத்தை கவனிக்க முடியுமா? சரி, சுகமாக நீடிக்கப்படாதா? எதுக்காக துக்கம் நீடிக்காம இருக்கும்படியா செஞ்சார் சுவாமி? துக்கம் காலக்கிரமத்துல குறையும்படியா செஞ்சார்? அது நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கறதுக்காக பண்ணியிருக்கார். டைம் பிகம்ஸ் கிரேட் ஹீலர். எதுக்காக சுகமும் அப்படியே இருப்பானே? சுகம் அப்படியே இருந்தாக்க யாரும் ஆட்சேபிக்க போறதில்ல. எனக்கு சுகம் அப்படியே இருக்கு சார், சுகம் குறைய மாட்டேங்கிறது எவனாவது கம்ப்ளைண்ட் பண்ண போறானா? எதுக்காக பகவான் சுகத்தையும் குறையும்படிதான் வச்சிருக்காரு. இம்பாக்ட் அப்படியே இல்லை. அந்த சுகத்தை அனுபவிக்கிற பொழுது ஏற்படக்கூடிய விஷயம் காலக்கிரமத்துல குறையதான் குறையும். இதை எக்கனாமிக்ஸ்ல ஒரு லாவா சொல்லுவார். ஒரு ரொம்ப சௌக்கியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயமானது அது மேல மேல வந்துட்டே இருக்கிறது என்னன்னா லா ஆஃப் டிமினிஷிங் மார்ஜினல் யூட்டிலிட்டின்னு ஒண்ணு, லா ஆஃப் டிமினிஷிங் மார்ஜினல் ரிட்டர்ன் அப்படின்னு ஒண்ணு. எல்லாமே அப்படிதான். வாழ்க்கையில எக்கனாமிக்ஸ்ல மாத்திரம் இல்லை, லைஃப்லயே எல்லாமே அப்படிதான். எதுக்காக பகவான் வச்சார் அப்படின்னாக்க, இந்த சுகமும் நிறையா இல்லை, துக்கமும் நிறையா இல்லை, இதை ரெண்டையும் தாண்டி போறதுக்கு நீ பிரயத்னம் பண்ணும்னு நமக்கு மனசுல உலகத்துல ஏற்படக்கூடிய சுக துக்கங்கள் எதுலையுமே மனசுக்கு மனசுல அதை கொடுக்காம மனசை கொடுக்காம மனசுக்கு ஒரு வைராக்கியம் வரணுங்கிறதுக்காக தான் சுவாமி இப்படி வச்சிருக்கார். அதனால துக்கத்துடைய பராகாஷ்டையில் இருக்கிற பொழுதும் சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி, இங்க சுகத்துடைய ஆனந்தத்துடைய ஒரு பராகாஷ்டி அந்த எல்லையில இருக்கிற பொழுதும் ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாமா சர்வாத்மனாராமனுஸ்மரந்தி. இத நல்லா கெட்டியா பிடிச்சுக்கணும். ஜெகன்மாதாவுடைய செய்கையால் அவர் காட்டக்கூடிய உபதேசம் இது. நாமதேவர் ஒரு அபங்கத்துல பாடினார், இந்த சரீரம் இருந்தா என்ன கீழ் விழுந்தா என்ன, என்னைக்கோ ஒரு நாளைக்கு விழப்படும் எல்லாருக்கும் சத்தியம். அது விழுதுன்னா நான் விழவாண்ணா படுத்துட்டே இருக்கேன், படுத்துட்டு போ துக்கத்துல உயிர் பெடுத்துனாக்க சரீரம் விழுறதுனாக்க இந்த உயிர் பிரியறதுன்னு அர்த்தம். என்னைக்கோ ஒரு நாளைக்கு பிரியதான் போகுது, அது யாரும் அதுக்கு விதிவிலக்கே இல்லை. அந்த சரீரம் இருந்தா என்ன கீழே விழுந்தா என்ன? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், மனசை பார்த்து சொன்னேன். பாண்டுரங்கனுடைய 2 சரணம் இருக்க அந்த படபடைக்கிற வெயில்ல புண்டரீகன் தன்னுடைய மாதிரி சேவை பித்து சேவையை முடிச்சுட்டு வரணுங்கிறதுக்காக
அவன் போட்ட செங்கல் மேல பேலன்ஸ் கிடைக்காமல் ரெண்டு காலையும் வச்சுண்டு பேலன்ஸ் கிடைக்கிறதுக்காக ரெண்டு இடுப்புலையும் ரெண்டு கையை வச்சுண்டு கற்பிணி ஹஸ்தனா நிற்கிறா நின்றானே முனிவர்களோடு சேர்ந்து பேர்க்காள் சுவாமி அனுகிரகம் பண்ணுறதுக்காக முனிவர்களையும் கூட கொண்டு போயிருக்காருன்னு பகவத்பாதாளுடைய வாக்கு. மகாயோக பீட்டே தட்டே பீமரத்யாஹா வரம் புண்டரீகாயதாதும் முனிந்திரேகி சமாகத்ய திஷ்டந்தம் ஆனந்த கந்தம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். அந்த பாண்டுரங்களுடைய ரெண்டு சரணத்தை மாத்திரம் கெட்டியா பிடிச்சுக்கோ. செயலில் இருந்தா என்ன, கீழ் விழுந்தா என்ன வந்துடுத்து. தேக ஜாவோ அதவாராஹோ, தேக ஜாவோ அதவாராஹோ, பாண்டுரங்கி திருடி பாவோ, பாண்டுரங்கி திருடி பாவோ, சரணன சோடே சர்வதா அணத்துஜி பண்டரிநாதா. உன்னை தானே பண்டரிநாதா, உன் சரணத்தை நான் ஒரு காலம் விட மாட்டேன். அது என்னவா இருந்தாலும் சரி உன் சரணத்தை மாத்திரம் கெட்டியா உடும்புக்குடியா பிடிச்சுப்பேன். இப்படிலாம் இருக்கணும் தீவிர பக்தி. சரணன சோடே சர்வதா அணத்துஜி பண்டரிநாதா, தேக ஜாவோ அதவாராஹோ, பாண்டுரங்கி திருடி பாவோ. சிவாந்தவதரி ஆச்சாரியான ஒரு ஸ்லோகத்துல எது சொல்றார், நரத்துவம் தேவத்துவம் நகவன மிருகத்துவம் மசகதா ஆரம்பம். ஸ்லோகம் மனுஷனா இருந்தா என்ன, தேவனா இருந்தா என்ன, காட்டுல இருக்கக்கூடிய மிருகமா இருந்தா என்ன, கொசுவா இருந்தா என்ன, மனஸ்துவாதாப்ஜே மனசாந்து பகவான் சரணத்துல இருந்துனா கிந்தே என்ன பபுஷா, சரீரம் எப்படி இருந்தா என்ன, எந்த சரீரமா இருந்தா என்ன, மனசு பகவான்கிட்ட இருக்கணும். அப்ப சரீரத்துக்கு வரக்கூடிய சிரமம் எதுவா இருந்தாலும் பாதிப்பு தலைக்கு வரக்கூடியது தலைப்பாகவோட போச்சுன்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி பாதிப்பு ரொம்ப லேசா தான் இருக்கும். அது நின்னா பக்தி ரொம்ப பழுத்து விட்டுதான் பாதிப்பே தெரியாம போயிடும். இதுதான் சீட்டை எடுத்து காட்டுற எல்லா காலங்கள்லயும் சுகத்திலையும் துக்கத்திலையும் ராமனுடைய ஸ்மரணம் மாத்திரம் தீர்மானமா இருக்கணும். பில்லுமங்கல சுவாமிகள்னு ஒரு பெரியவா 71 ஸ்லோகங்கள் கோவிந்ததாமோதர ஸ்தோத்திரம்னு பண்ணிருக்கேன். ரிப்ளிகேட்டர் வாழ்க்கை அந்த ரொம்ப பிரியம் அந்த ஸ்தோத்திரத்தை. அந்த ஒரு ஸ்லோகத்துல சொன்ன சுகாவசானேது இதமேவ சாரம், துக்காவசானேது இதமேவ கேயம், தேகாவசானேது இதமேவ ஜாப்யம், கோவிந்ததாமோதர மாதவேதி. லௌகிகமான சுகம், நம்ம கிரகத்துல பந்துக்கள் ஏதோ கல்யாணம் போனா ஒரு நாள் ரெண்டு நேரம் இருந்தா பந்துக்கள் தங்கதான் பேசியிருந்தா, படை பாயசம் சாப்பிட்டா ஸ்வீட் சாப்பிட்டா பேசியிருந்தா, கடைசியில் திரும்பி வந்த உடனே அப்புறம் ஒரு 2 மாசம் கழிச்சு ஞாபகம் இருக்கப்படுதா, என்ன ஸ்வீட் சாப்பிட்டோம் அன்னைக்கு, என்ன கறி பண்ணியிருந்தா, என்ன கூட்டு பண்ணா, இதுவா ஞாபகம் இருக்கப்படுது. ஆனா இந்த லௌகீகமா இருக்கக்கூடிய சுகத்துக்கு நடுவில் ஏதாவது ஒரு ஒரு க்ஷணகாலம் பகவானுடைய ஸ்மரணம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏற்பட்டிருந்தா அதுதான் மனசுக்கு it will stand out as the one memory to be cherished for a lifetime. இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தவாளுக்கு தெரியும். ஒரு பிரதோஷத்தன்னைக்கு மருமகனுடைய கல்யாணம் பல வருஷம் முன்னாடி, மாமாங்கிட்ட தான் அங்கே இருந்தாகணும். அங்கே கல்யாணத்தில் வேற ஒன்று இப்போ ஞாபகம் இல்லாத நடந்தும் போது யாரோ பரமேஸ்வரன் யாரோ ஏதோ பாடினா, அப்புறம் சாயங்காலம் மருமான் பிரதோஷமாக இருக்கே ஒரு ஆவர்த்தி ருத்ன சொல்கிறாமே தான், 4-5 பேர் நாங்கள் தான் இந்த சாஸ்திரிகளும் சேர்ந்து ஒரு ஸ்ரீருத்ன ஒரு ஆவர்த்தி சொன்னோம். அதுக்கப்புறம் ஒரு சங்கீத வித்வான் அந்த ஊரில் வேற ஊரில் மெட்ராஸில் இல்லை வேற ஒரு ஊரில் கச்சேரி பண்ணி இருக்கா தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நமக்கு வேற எதையா 7 மணிக்கு மேலே அங்கே கச்சேரிக்கு போகலான்னு போனால் உள்ளே நுழையிற பொழுது அக்ஷயர் இங்கே மிகவும் பாடிட்டு இருக்கார். அப்புறம் அது எனக்கு ரொம்ப வேண்டி வரும் சங்கீத வித்வான் இந்த அப்புறம் எப்போ ஒரு வரும் என்னவாமோ பாடினார், எல்லாம் பரமேஸ்வர சம்பந்தமாக இருக்கக்கூடிய பாட்டாக பாடினார். உபன்யாசம் முடிஞ்ச உடனே அங்கே கச்சேரி முடிஞ்ச உடனே அவர்கிட்ட போய் சொன்னேன், 1/2 மணி நேரத்துக்கு நாங்கள் இந்த ஊரில் இல்லை, சிதம்பரத்துக்கு குண்டு போயிட்ட இடங்கள அந்த மாதிரி இந்த சிதம்பரம் இல்லை அந்த ஊர் கல்யாணம் அந்த ஊர் சிதம்பரம் இல்லை வேற ஒரு ஊரில் சிதம்பரத்துக்கு குண்டு போயிட்டு அப்படி அந்த 1/2 மணி நேரம் ஏற்பட்ட அனுபூதி தான் அதுதான் நிற்கிறது. கல்யாணத்தை பற்றி வேற விஷயம் எதுவுமே நமக்கு இப்போ முக்கியம் இல்லை, ஏதோ குழந்தைகளா சௌக்கியமாக இருந்துருக்கா இருந்துட்டு போட்டோம். ஆனால் இப்போ ஞாபகம் இருக்கிறது முழுக்க அந்த பிரதோஷத்தன்னைக்கு சிவபரமாக ஏற்பட்ட அந்த பாட்டு அது மாத்திரம்தான் சுகாவசானேது இதமேவ சாரம்.
துக்கம் முடிகிற போது துக்காவசானேது இதமேவ கேயம். துக்கம் வரும்பொழுதும் பகவன் நாமா ஒன்றுதான் வாக்குல இருக்கணும். தேகாவசானேது இதமேவ ஜாக்கிய. சரீரத்துடைய முடிவு வரும்போது சரீரம் கீழ்படக்கூடிய சமயத்தில் ஜபம் பண்ண வேண்டியது கோவிந்த தாமோதர மாதவேட்சி. அதனால தான் நாம் மறப்பினும் சொல்லுனா நமச்சிவாயவேன்னு சொன்னேன். நான் மறந்து போனா கூட நீ பகவன் நாமாவை சொல்லிட்டே இருக்கணும் நாக்கு பார்த்து சொன்ன. இது மாதிரி எல்லா பிரிவாலும் சொல்லியிருக்கா. சரீரத்தை விட்டு வேற சரீரம் வந்தாலும் புழுவா பிறப்பினும் புண்ணியா உன்னை மறவாமை வேணும் அப்படின்னு கேட்டேன். கீர்த்தனை ரொம்ப அழகா ஒரு கீர்த்தனை. அதுல எனக்கு மறுபடியும் ஜென்மா இல்லாத ஒரு நிலைய கொடுன்னு கேட்டேன். அப்படி ஜென்மா வந்துடுச்சுனா பிறவாமைய கேட்ட பிறவாமை கொடுக்கதே சுவாமி மறுபடியும் ஜென்மா பிறப்பை கொடுத்துட்டாருன்னா என்னன்னா உன்னை மறவாமை வேணும்னு கேட்டேன். இனி பிறந்தால் உண்மை மறவா வரும் தாரு இனி பிறந்தால் உண்மை மறவா வரும் தாரு. இதுதான் சாரம். சுகத்திலையும் துக்கத்திலையும் வாழ்க்கையில என்ன மேடுபடுங்கள் எப்படி வந்தாலும் பகவானுடைய ஸ்மரணம் கெட்டியா இருந்துச்சுன்னா மீதி விஷயங்கள் எல்லாம் தானா அது மாட்டில் அந்த ஃப்ளோ ஆஃப் லைஃப் அது மாட்டில் போக வேண்டிய கதியில போயின்னு இருக்கும். நமக்கு பாதிப்பு அதிகமா இல்லாமல் இருக்கும். இது ஜெகன்மாதா எடுத்து காட்டுறாள். ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாமா சர்வாத்மனா ராமம் அனுஸ்மரந்தி. பரம சந்தோஷத்தை அடைஞ்சு ராமன மனசால வாக்கால சர்வகரணங்களாதையும் ஸ்மரணம் பண்ணாளாம். மேலையும் கீழையும் பார்த்தாள். நிரீக்ஷமானா தம சிந்திய புத்திம் சா ஊர்துவம் மேலையும் கீழையும் சாப்பி அதஸ்தாது நிரீட்சமானா தம் அச்சிந்திய புத்தியும் ததர்ஷ பிங்காதிபதே அமாத்தியம் வார்த்தாத்மஜம் சூரிய விபோதயஸ்தம். பார்த்தா யார் சொல்றா ராமச்சரித்திர நமக்காக விரோதியுடைய ராஜ்யத்துல வந்து யார் காரணம் என்றா தெரியவேன்னு பார்த்தா மேல நிமிந்து பார்த்தா சூரியனுடைய சிஷ்யனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி கடையில உட்கார்ந்து இருக்கா சிம்சபா வட்சத்துடைய கடையில. ததர்ஷ பிங்காதிபதே ரமா உடனே ஒரு கவலை வந்துதான் சீதைக்கு. இட் இஸ் டூ குட் டு பி ட்ரூ. நினைவா இருக்க முடியாது. எனக்காக யாரோ ஒருத்தர் வந்து ராமன் சரித்திரத்தை இந்த விரோதி ராஜ்யத்துல சொல்றதாவது நடக்கக்கூடிய காரியமாயிடு. இது சொப்பனமா இருக்கணும். சொப்பனத்துல ஒரு வானரத்தை பார்த்துட்டா அது பெரிய துர்நிமித்தமா சாஸ்திரங்கள்ல ரிஷிகள் தான் சொல்லியிருக்கா. என் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் எங்க அப்பா ஜனக மகாராஜாவுக்கும் கஷ்டம் வராம இருக்கணும்னு பிரார்த்திச்சானாம். ஸ்வப்னே மயாயம் விகிருதோத்ய திருஷ்டா சாகா மிருகா சாஸ்திர கணே நிஷித்தா ஸ்வஸ்த்யஸ்து ராமாய சலக்ஷ்மணாய ததா பிதுர்மே ஜனகஸ்ய ராஜ்யா. சீதைக்குதான் இங்க பெரிய சிரமம். ஆனா தன் சமத்தை நினைக்கிற ஒரு சிரமமா பொருட்படுத்தல. ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் க்ஷேமம் ஏற்படணும். தன் தகப்பனார் ஜனக மகாராஜாவுக்கு க்ஷேமம் ஏற்படணும். இதெல்லாம் இந்த ஸ்லோகங்கள்லாம் அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். என்ன மனசுல புஸ்தகத்துல மாத்திரம் அண்டர்லைன் பண்ண போறாது, மனசுல அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். இப்பவும் 21வது நூற்றாண்டுன்னு சொல்றா முறைக்கு மாப்பிள்ளைகளா சில பேர் இருக்கா. பத்னிய பிறந்தாது போகப்படாது பேசப்படாது பார்க்கப்படாது அப்பா அம்மாவை பார்க்கப்படாது பேசப்படாது இப்படி எல்லாம் பார்க்க வீட்டில போட்டு நெருக்கிட்டு இருப்பார். சுந்தரகாண்டத்துல சீதா தேவியே தன் பிதாவை நினைச்சு அப்படி ஜனகருக்கு க்ஷேமம் ஏற்படணும்னு பிரார்த்திச்சாருன்னு இருக்கு. அதனால ரெண்டு குடும்பங்கள் இணையதுதான் விவாகம். அது சௌஜன்யமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணுமே தவிர அதுல போய் ஈகோ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரக்கூடாது. ராமனை வாஸ்தவமா உபாசிச்சா இந்த சத்புத்தியானது எந்த விதமான அகங்காரம் மமகாரம் இல்லாதபடி மனசுல துவேஷம் இல்லாதபடி சாத்விகமான பிரவிற்த்தி ராமனுடைய கிருப்பையால ஏற்படும். ஸ்வஸ்த்யஸ்து ராமாய சலக்ஷ்மணாய ததா பிதுர்மே ஜனகஸ்ய ராஜ்யஹ ஸ்வப்னோபி நாயம் நஹி மேஸ்தி நித்ரா சோகேன துக்கேன ச பீடிதாயாஹ சுகஞ்ச மே நாஸ்தி யதோஸ்மி ஹீனா தேனேந்து பூர்ண பிரதிமானனேனே. அடுத்த க்ஷணமே சொல்லித்தான் இது சொப்னமா இருக்க முடியும். சொப்னம் யாருக்கு? தூங்குறவருக்குன்னா சொப்னம். ராமன் பூர்ண சந்திரனை போல முகத்திருக்கக்கூடிய ராமனை விட்டு பிரிஞ்சதுனால
எனக்கு தூக்கமே இல்லையே, சௌக்கியம் இல்லையே, தூங்காத அளவுக்கு சுக்ரன் என்னமா வர முடியும்? சாதாரணமா ராத்திரியில் தானே சந்திரன் பிரகாசிப்பான், சந்திரன் பிரகாசிக்கிறது தானே நமக்கு தூங்க முடியாது. பகவான் இயற்கை அப்படித்தானே வச்சிருக்க. அந்த ராமச்சந்திரனை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய எனக்கு தூக்கம் ஏது, தூக்கம் இல்லாதவளுக்கு சொப்னம் ஏது? ஒரு பெரிய பிரபு இடத்துல ஒரு வாட்ச்மேன் ஒருத்தன் இருந்தான். அந்த பிரபு அன்னைக்கு ஏதோ மறுநாள் காலத்தாலும் ஒரு ஃப்ளைட்ல முக்கியமா ஒரு ஊருக்கு ஏதோ போகணும், இவன் ராத்திரி டியூட்டியில் இருக்கான், அவனுக்கு சொப்பனம். சொப்னத்துல அந்த பிளேன் கிராஷ் ஆகிற மாதிரி, தன் எஜமானனுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி சொப்னத்தை பார்த்தான். உடனே விலவலத்து போய் ஓடி போனான். சாமி நான் சொல்லத்தை கொஞ்சம் கேளு, போய் நீங்கள் போகாதுங்கோ, சுக்னம் பார்த்துட்டேன், உங்களுக்கு ஆபத்து வர மாதிரி இருக்கு, நீங்கள் பிளெயினில் போக வேண்டாம், என்ன மீட்டிங்காக இருந்தாலும் கேன்சல் பண்ணுங்க, உயிருக்கு ஆபத்து வரப்படாது அப்படின்னா. என்னமோ இவ்வளோ தூரம் சொல்கிறானே, 25 வருஷமாக இருந்திருக்காமா வேலையாக இருந்திருக்கான் அந்த யஜமானன்ட்ட, சரி கேன்சல் பண்ணி விட்டார் ஃப்ளைட்டை. அதே மாதிரி அந்த பிளெயின் கிராஷ் ஆகிடுச்சு, இவர் போகாமல் இருந்ததுனால உயிர் பிழைச்சிது. உடனே மறுநாள் அந்த வாட்ச்மேனை கூப்பிட்டேன், 50,000 ரூபா உனக்கு போனஸ் சட்டமாக கொடுக்குறேன், என் உயிரை காப்பாற்றினேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து வேலைக்கு வரவானான். 50,000 ரூபா ஒரு போனஸ் ஸ்பெஷலாக கொடுத்துட்டு வேலைக்கு வரவானான்னு சொன்னான். நீ சொப்பனத்தை பார்த்தேன்னு சொன்னாலும் அவன் தூங்குற வந்து தான் சொப்பனும், வாட்ச்மேனாக இருக்கும் தூங்குறாம ஒரு ராத்திரியில் தூங்கியிருந்தாக்க, அது அவன் தர்மத்துக்கு விரோதம் தான் இது. தூக்கமே இல்லாத எனக்கு என்னமா சொப்பனம் வர முடியும்? இப்படி ஒரு பக்கம் தோணுது, சொப்பனமும் இல்லை நினைவாகவும் இருக்க முடியாது. அப்படின்னா ராமே தினமே தி சதைவ புத்தியா விசிந்திய வாஹாச்சா புருவதீதமேவ தஸ்யானுரூபம் ச கதம் தமர்த்தம் ஏவம் பிரபஷ்யாமி ததா ஸ்ருணோமி. ராமா ராமா ராமன் ராமனையே நினைச்சு ராமனையே வாக்கால் கீர்த்தனம் பண்ணி மனசார அவன் ஸ்மரணமாகவே இருந்ததுனால பார்க்கிறதெல்லாம் ராமன் ரூபமாக, கேட்கிறதெல்லாம் ராமன் கதையா கேட்கிறது. நமோஸ்து வாசஸ்பதயே ச வஜ்ரிணே ஸ்வயம் புவே சைவ உதாசனாய ச அனேன சோக்தம் யதிதம் மமாக்ரதஹ வனோபசாதச்ச ததாஸ்து நான்யதா. நான் தெய்வங்களுக்கு நமஸ்காரம் பண்ற அந்த சர்க்கத்துடைய கடைசியில வாசஸ்பதியா இருக்கக்கூடிய பிரகஸ்பதிக்கு நமஸ்காரம் பண்ணாள், வஜ்ரபாணியா இருக்கக்கூடிய இந்திரனுக்கு நமஸ்காரம் பண்ணாள், ஸ்வயம்புவா இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணாள், அதே மாதிரி உதாசனா இருக்கக்கூடிய அக்னிக்கு நமஸ்காரம் பண்ணாள். பிரம்மா தன்னுடைய 4 முகங்களாக 4 வேதங்களையும் சொல்லிட்டு இருக்கிறவர். வாசஸ்பதினு பேரை பார்த்தாலே தெரியும், வாக்குக்கு அதிபதி பிரகஸ்பதி, இவா 2 பேருக்கு நமஸ்காரம் பண்ணா நியாயம். அக்னியையும் இந்திரனையும் தேர்ந்தெடுத்து சேர்த்து நமஸ்காரம் பண்ணுவானே அப்படின்னா, அவனும் விராட் சுரூபியான பகவானுடைய வாக்கிலேருந்து முகத்திலேருந்து வந்தவர்கள். முகாதிந்திரஸ்யாக்னிஷ்சா, அடுத்த வாக்கியம் என்ன? பிராணாத் வாயுரஜாயதா, முக சம்பந்தமான தேவதைகளா 4 பேரை நமஸ்காரம் பண்ணி இவா 4 பேரும் அனுக்கிரம் பண்ணட்டும். இந்த வானம் சொந்த வாக்கு கனவாகவும் இல்லாமல் என் சித்தத்துடைய பிரமையாகவும் இல்லாமல் வாஸ்தவமாகவே பதிக்கக்கூடிய வாக்கா இருக்கும்படியா, அனேன சோக்தம் எதிதம் மமாக்ரதா வனோகசாதச்ச ததாஸ்து நாஹன்யதா. இப்படி அந்த சர்க்கம் முடியுது. அடுத்த சர்க்கம், அடுத்த வாக்கியம் வேதத்துல பிராணாத் வாயுரஜாயதா, அது பிராணன்லேருந்து பரமாத்மாவுடைய பிராணன்லேருந்து வாயு ஏற்பட்டார்னு இருக்கு. இங்க வாயு புத்திரனா இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி பிராணனையே திருப்பி கொடுக்கக்கூடிய ரீதியில ராமாயணத்தை சொல்லியிருக்கார். முள்ள இறங்க போறார், ஆஞ்சநேயர் பார்த்தார், இனிமேல் தாமதம் பண்ணக்கூடாது, நாம் ராமாயணத்தை சொல்லிவிட்டோம், ராமன் கதையை சொல்லிவிட்டோம், ஒரு கண்ணை மூடி ஹிருதயத்தில் ராமனை தியானம் பண்ணி மீசிலெடுத்த சரீரத்தோடு கூட தன் பிரபு இஷ்டதெய்வமாக இருக்கக்கூடிய ராமனை தியானம் பண்ணாள். அப்படி சதுர்வேதங்களையும் 6 சாஸ்திரங்களையும் நவவியாக்கரணங்களையும் கரைச்சி குடித்த மகானுபாவர், மகாவீரர், மகாதீரர், மகாசூரர், பரம பாகவதோத்தமர், அஞ்சனானந்தன், வாயுநந்தன், வாயுகுமாரன், சூரிய சிஷ்யன், ராமதூதன், சுக்ரீவ மந்திரி, அப்பேற்பட்ட ஆஞ்சநேய சுவாமி, ராமன் சரித்திரத்தை கானம் பண்ண பிரபு, இனிமேல் நாம் யாருங்கிறத வெளிப்படுத்திக்கணும்னு உள்ள கீழே இறங்கினாலாம் மரத்திலிருந்து. கண்டனும் அனுமனும் கருத்தும் எண்ணினான் கொண்டனும் துணுக்கமோ மெய்தேண்ட பூசுவான் அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என தொண்டை வாய்மயிலினை தொழுது தோன்றினான். இந்த வால்மீகியுடைய வாக்கு அப்படியே க்ளோஸா ஃபாலோ பண்றார் கம்பர். சுவருஹ்ய த்ருமா தஸ்மாத் வித்ரும பிரதிமானனஹ வினீதவேஷ கிருபணஹ
பிரணிபத்திய உபசிருத்திய முப்பத்தி மூணாசனுக்கும் ஆரம்பம். சாதாரணமாக வானரமானது இறங்குற போது எப்படி ஏறிச்சோ அப்படி இறங்க, ஒரு மரத்தில் மனுஷன் ஏறினா ஒவ்வொரு அடியாக ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறணும், அப்படியே தான் இறங்கி ஆகணும். வானரம் அப்படி ஏறுற போது அப்படி ஏறும், இறங்குற போது துப்புன்னு குதிச்சிடும். அப்படி துப்புன்னு ஒரு வானரம் வந்து குதிச்சதுன்னா சீதைக்கு இன்னும் பயமானா போயிடும். அதனால முள்ள இறங்கினாலாம் தன்னுடைய இன்னேட்டாக இருக்கக்கூடிய நேச்சரையும் அடக்கி வச்சுட்டு சகா அவருஹ்ய த்ருமாத்ரஸ்மாத் வித்ரும பிரதிமானனஹ விநீத வேஷ கிருபனஹ. விநீதம் விநீதம்னா மேன் ஆஃப் ஹை கல்ச்சர் அண்ட் ரிஃபைன்மெண்ட்னு அர்த்தம். அவர் வானர ரூபத்தில் இறங்குத, இந்த திடீர்னு ஒரு வானரம் வந்து இறங்கினா பயம் ஏற்படுமோனோ, ரொம்ப வசந்த ஒரு ஒரு புண்ணிய புருஷனுடைய ரூபத்தில் எந்த ரூபம் வேணால் தரிக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு. பிரம்மாவுடைய அனுகிரகத்தால் காமரூப காமச்சாரி காமக பிரபதாமரகான் உத்தரகாண்டத்தில் போய் பிரம்மா வரம் கொடுக்குற போது இப்படின்னா சொல்லியிருக்க, நினைச்ச ரூபத்தை தரிக்கக்கூடிய சக்தி, நினைச்ச இடத்துக்கு போகக்கூடிய சக்தி, இதெல்லாம் ஆஞ்சநேயனுக்கு பிரம்மாவுடைய வரப்பிரசாதத்தால் வந்திருக்கு. அந்த மாதிரி வரம் ஏன் கிடைச்சதுன்னா, ஆஞ்சநேயா இஸ் எ பர்சன் ஹூ வில் நெவர் ஈவன் இன் இஸ் வைல்டஸ்ட் ட்ரீம்ஸ் மிஸ்யூஸ் சச் எ பவர். அதனால தான் பகவான் அந்த சக்திகள் தான் கொடுத்துருக்க. அந்த மாதிரி சக்தி நம்ம கொடுக்க மாட்டார், ஏன்னா இந்த மனசு ஒரு குறைவோனோ அவருக்கு சரீரம் மாத்திரம்தான் குறங்குடைய சரீரம். மனசு பரம உத்தமமான மனசு, நமக்கு சரீரம் மாத்திரம்தான் மனசு, மனுஷனுடைய சரீரமா இருக்கு, மனசு பெரிய குரங்கா இருக்கு. மனசு குரங்குங்கிறத ஆச்சாரியால் பகவத்பாதால் சிவாந்த் வகையில் ரொம்ப அழகா ஒரு ஸ்லோகத்துல சொன்னார், சதா முகாட்டவியாம் சரதி யுவதீனம் குச்சகிரு நடத்தியாசாசாக்காசு அடதி ஜடிதி ஸ்வைரமபிதா கபாலன் பிக்ஷு கபாலின் பிக்ஷோமே ஹிருதயகபி அத்யந்த ச பதம் திருடம் பக்தியா பத்வா சிவபவதீனம் குரு விபோ. பரமேஸ்வரா, நீ பிக்ஷாடன மூர்த்தியா இருக்க, இது உலகம் முழுக்க க்ஷாமம் ஏற்பட்ட போது உலகத்தில் இருக்கக்கூடிய க்ஷாமத்தை போக்கி வைக்கிறதுக்காக பரமேஸ்வரன் தரிச்ச பல ரூபங்கள்ல இந்த பிக்ஷாடன மூர்த்தி தட்சிணாமூர்த்தி ஒன்றும் நடராஜா பிக்ஷாடன மூர்த்தி, இந்த மாதிரி பல மூர்த்திகளில் பிக்ஷாடன மூர்த்தி அம்பாளே ஸ்வர்ண தர்மியால அன்னபூர்ணேஸ்வரியா இருக்கக்கூடிய அம்பாள் பிக்ஷை போட்டான்னு இருக்கு. அந்த பிக்ஷை எடுத்தது உலகத்துல யாருக்கும் க்ஷாமம் இருக்கக்கூடாது, அன்னத்துக்கு வஸ்திரத்துக்கு குறை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் பிக்ஷாடன் பண்ணாள் சுவாமி பரமேஸ்வரன். இது பரமேஸ்வருடைய பெருமையை சொல்லக்கூடிய கிரந்தங்கள்லாம் எடுத்து பிக்ஷாடன மூர்த்தியை பற்றி பேசியிருக்கு. நீ பிக்ஷாருக்கு பிக்ஷாடன மூர்த்தியா இருக்க, உனக்கு நீயே பிக்ஷை எடுத்துட்டு இருக்க, உனக்கு கூட ஒரு குரங்க கூட்டு போனா குரங்க பார்த்து நாலு பேருக்கு ஒரு அட்ராக்ஷன் வரும், என்னன்னு பார்க்கறதுக்காக வருவா. அந்த குரங்க வச்சு நீயும் பழச்சிக்கலாம், எனக்கும் இந்த குரங்காக ரொம்ப சிரமமா இருக்கு. அது ஒரே அடியா குரங்குங்கிறது ஒரு க்ஷணத்துக்கு க்ஷணம் ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடைக்கு பாஞ்சுட்டே இருக்கு, ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு பாஞ்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு எண்ணத்துலேருந்து இன்னொரு எண்ணம் அது மாட்டில் லௌகிகமாக இருக்க சுகத்தையே நினைச்சுட்டு இருக்கு. இந்த மனசுங்கிற குரங்கு இதை ரொம்ப கொல்லாத குரங்காக இருக்கு. அது குரங்கு சுபாவத்தாலேயே சபலமாக இருக்கக்கூடியது, இது ரொம்ப சபலம் தான். ஹிருதயகபிம் அத்தியந்த சபலம், ரொம்ப சபலமாக இருக்கு, முரட்டு குரங்காக இருக்கு. அதனால நீ தனியாக அப்படி பெருமை கூட்டு போக முடியாது, கட்டி பிடிச்சு தான் எழுச்சிட்டு போனோம். அதுக்கு ஒரு கயிறு, அந்த பக்திங்கிற கயறால நீ அதாவது பக்தி ஜீவன் தான் பண்ணணும். ஆச்சாரியாருடைய கருணையை பாருங்கோ, இந்த பக்தி எனக்கு பண்ண தெரியல, பக்திங்கிற கயரை நீயே சப்ளை பண்ணி நீயே என் மனசா இருக்கக்கூடிய குரங்கை கட்டி உனக்கு அடிமையாகும்படியா உனக்கு வசப்பட்டு இருக்கும்படியா நீ செய்யணும். திருடம் பக்தியா பத்வா, அதை டைட்டா கட்டணும், கொஞ்சம் லூஸா இருந்தா அந்த கட்டையும் மீறிண்டு அது மட்டும் திமிரிண்டு வெளியில வந்துடும். திருடம் பக்தியா பத்வா சிவா பவத் அதீனம் குரு விபோ. ரொம்ப அழகான ஸ்லோகம், இதை பத்தி தெளிவா தெய்வத்தின் பார்த்தோம்னா தெரியும், ரொம்ப விஸ்தாரமா அழகா எடுத்து வியாக்கியானம் பண்ணிருக்காரு. அதாவது மார்ஜார நியாயம் மர்க்கடகிஷோர நியாயம் ரெண்டுக்கு நடுவுல ஒரு மார்க்கத்தை இப்படி ஆச்சாரியால் பகவத் பாதால் சொல்லியிருக்காள், இந்த ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் பண்ணிருக்காள். இதெல்லாம் இப்ப நமக்கு ராமாயணத்துல இருக்கிறதுலாம் அவகாசம் இல்லை, பிராசங்கிகமா அந்த ஸ்லோகம் ஞாபகம் வந்ததுனால சொன்னேன். அந்த மாதிரி குரங்காட்டமா இருக்கு இந்த மனசானது, இந்த மனசுங்கிற குரங்க பக்திங்கிற கயிறால் நல்லா கட்டி உனக்கு வசமா பண்ணிக்கணும் பரமேஸ்வரா. எனக்கும் பெரிய லாபம், இந்த குரங்கு என்ன உபதிரவப்படுத்தாது, உனக்கும் நாலு பேர் ஏதாவது உனக்கு பிக்ஷை போடுவா, இந்த குரங்க பார்த்தாவது பிக்ஷையை போடுவா அப்படின்னு ஆச்சாரியால் போய் பிரார்த்தனை பண்ணிருக்க.
இந்த மனசா இருக்கக்கூடிய குரங்கு அது சரீரம் மாத்திரம்தான் நமக்கு மனுஷ சரீரமா இருக்கு. ஆஞ்சநேய சுவாமிக்கு சரீரம் மாத்திரம்தான் வானர சரீரம், ஆனா மனசானது பரம உத்தமமா இருக்கு. அதனால்தான் அவருக்கு இந்த வரங்கள்லாம், பிரம்மாவுடைய வரம், இந்தனுடைய வரம், இன்னும் பலவே தேவர்களுடைய வரங்கள்லாம் கிடைச்சது. இதெல்லாம் உத்தரகாண்டத்துல சொல்லியிருக்காள். ஆஞ்சநேயனுடைய பூர்வ விருத்தாந்தம், பால்ய விருத்தாந்தம் சொல்ற பொழுது நினைச்ச ரூபத்தை தரிக்க முடியும். அதனால வினீதனை போற ஒசந்த ஒரு பண்போடு இருக்கக்கூடிய ஒரு புண்ணியவானுடைய ரூபம் தெரிச்சு விதிரும பிரதிமானிபத்திய உபசிருத்திய முதல்ல கூப்பின கைய பார்த்தாளாம் சீதை. இது வந்து ஒரு யூனிவர்சல் ஜெஸ்டர், விச் கேன் நெவர் பி மிஸ்டேக்கன் ஆர் மிஸ் அண்டர்ஸ்டுட் எனிவேர் இன் தி வேர்ல்ட். ஜெஸ்டர்னு சொல்றவங்க முத்திரை, அது வந்து சில காமனா சில முத்திரைகள். இப்படி கேட்டானா சாப்பாடு வேணும் பசிக்கிறதுன்னு அர்த்தம், இப்படி கேட்டானா குடிக்கிறதுக்கு தீர்த்தம் வேணும்னு அர்த்தம். இந்த கூப்பின கை இருக்க உலகத்தை எங்க போனாலும் இது வந்து இது ஒரு தப்பான அர்த்தம், யாருமே பண்ண முடியாது. இந்த கூப்பின கையை முதல்ல பார்த்தாலாம், அப்புறம்தான் வானர சரீரத்தை பார்க்கிற. பிரணிபத்திய உபசத்தியா, அதான் தொழுது தோன்றினான் கம்பன். அப்படியே அந்த வால்மீகி ஒரு ஸ்லோகத்தை பேரஃப்ரைஸ் பண்ற மாதிரி, கண்டனம் அனுபவம் கருத்தும் கொண்டனம் துணுக்கும் பூசுவான் அண்டர் நாயகம் அருள் தூதன் யான் என தொண்டை வாய்மயிலினை தொழுது தோன்றினான். தாமப்ரவீன் மகாதேஜாஹ ஹனுமான் மாருதாத்மஜஹ சிரஸ்யஞ்சலி மாதாய சீதாம் மதுரயாதிதா. இத தெய்வத்துக்கு முன்னாடி போற பொழுது சாதாரணத்துக்கு வேண்டிய பெரியவாழா இருந்தா அப்படி மாறுபோட கையை கூப்பி நமஸ்தேன்னு சொல்லலாம். தெய்வத்திரத்துல போற போது சிரஸ் மேல தூக்கி வச்சுக்கணும் அந்த அஞ்சலிய. அந்த மாதிரி சிரஸ்யஞ்சலி மாதாய பட்டாபிஷேக சங்கத்திலையும் சொல்ற, பரதன் அப்படி ராமன்ட்டு அணுகினாருன்னு இருக்கு. இங்க ஆஞ்சநேய சுவாமி ஜெகன் மாதா சீதையிட்ட அணுகிற பொழுது தாமப்ரவீன் மகா தேஜா ஹனுமான் மாருதாத்மஜா சிரஸ்யஞ்சலி மாதாய சீதாம் மதுரயாகிரா. பரம மதுரமான வாக்கால காணுபத்ம பதா சாட்சி கிளிஷ்ட கௌசேய வாசினி துருமஸ்ய சாகாமாலம்ப்ய திஷ்டசித்வம் அனிந்தித்தே கிமர்த்தம் தவநேத்ராப்யாம் வாஹரிஸ்ரபதிசோகஜம் புண்டரீக பதாஷாப்யாம் விப்ரகீர்ணம் இவோதகம். அம்மா நீங்க யாரு? இங்க பெரிய குலத்தில் தந்த வாழ்த்திலிருந்து கௌஷேய வாசினி. கௌஷேயம்னா பட்டு வஸ்திரம் அர்த்தம். ஆனா அந்த பட்டு வஸ்திரம், யூ ஆர் பர்சன் ஆஃப் வெரி கிரேட் அண்ட் நோபிள் பர்த், who has fallen upon hard times. Krishta Gaushaya Vasini. ரொம்ப நாளா ஒரே வஸ்திரத்தை அடியும் நுனியும் மாறி மாறி கட்டிண்டே இருக்கிற போது அது ரொம்ப வேரண்டா ஜாஸ்தியா இருக்கு. Krishta Gaushaya Vasini. இந்த மரத்துடைய கலையை பிடிச்சு நிற்கிறா, உயிரிழக்கணும் தூக்கு போட்டுக்கணும் நினைச்சு வந்தாலும் she has been held in perpetuity. அப்படியே அங்க அப்படியே ஃப்ரோசனா இருக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கா. துருமஸ்ய சாகாமாலம்ப்ய திஷ்டசித்வம் அனிந்திதே. இப்படி மரத்துடைய கழையை பிடிச்சி நிற்கிறேடே, உங்கள்கிட்ட குறையே கிடையாது. அனிந்திதே நேதிக்கே சொன்னேன், இந்த அனிந்திதாங்கிற வார்த்தை சீதைக்கு நிறைய இடத்துல சுந்தரகாண்டத்தில் யூஸ் பண்ணுவார் வால்மீகி. துருமஸ்ய சாகாமாலம்ப்ய திஷ்டசித்வம் அனிந்திதே. உங்க கண்ணிலேந்து சோக கண்ணீர் பெறுகிறதே என்ன காரணம் அம்மா? கிமர்த்தம் தவ நேத்ராபியாம் வாஹாரிஸ்ரபதிசோகஜம் புண்டரீகபலாசாப்யா விப்ரகீர்ண விவோதகம். என்ன திருஷ்டாந்தம் பாருங்க, தாமரையில் இருக்கக்கூடிய ஜலமாட்டுமா துக்க கண்ணீர் உங்க கண்ணில் அப்படி தெரிய நிற்கிறதுன்னு கேட்டேன். தாமரையில் ஜலம் போய் விட்டுமா? தாமரையிலேயில அந்த மாதிரி துக்கம் உங்கள்கிட்ட ஒட்டாது, நிற்க போறது இல்லை, துக்கம் விலக போறதுங்கிறதுக்கு அறிகுறியா அந்த திருஷ்டாந்தத்துல புண்டரீகபலாசாப்யா விப்ரகீர்ண விவோதகம். நீங்க பிரம்மா விட்டு பிரிஞ்ச சரஸ்வதியா, இல்ல மகாவிஷ்ணுவை விட்டு பிரிஞ்ச மகாலட்சுமியா, பரமேஸ்வரனை விட்டு பிரிஞ்ச பார்வதியா, இல்ல வசிஷ்டத்தை கோச்சிங்க ஆசிரமத்திலேருந்து கிளம்பி வந்து அருந்ததியா? நீங்க தேவலோகத்தை சேர்ந்த ஸ்திரீயா இருக்க முடியாது தெரியறது, ஏன்னா உங்க கண் எமைக்கிறது.
பூமியில பாதம் படுறது. தேவர்களுக்கு பூஸ்பர்ஷம் கிடையாது, அதே மாதிரி கண் எமைக்கிறதும் கிடையாது. அதனால தேவ வர்க்கத்தை சேர்ந்தவாளா இருக்க முடியாதுன்னு தெரியுது. இப்படி நீங்க அடிக்கடி அழுதுட்டே இருக்க எழுத்து மூச்சு விட்டுண்டு, ரிஷி பத்னியா இருந்தா இவ்வளவு தூரம் அதிகமா அழுக இருக்காது. ரோதனாத்து அதிநிஸ்வாசாத்து பூமி சம்ஸ்பர்ஷனாதபி ஒருக்கா என் பிரபு ராமனை விட்டு பிரிஞ்ச சீதையா சொல்லுங்கோ, ராமதூதன் வந்திருக்கேங்கிறாள் ஆஞ்சநேய சுவாமி. நீங்க யாருன்னு கேட்டபொழுது இதே கேள்வி ஆரண்ய காண்டத்துல ராவணன் கேட்டான். அப்ப காலம் அனுகூலமாக இல்லாததுனால பிறந்தாத்து பிரிவே முதல்ல சொல்லிவிட்டாள் சீதை. கல்யாணமான ஸ்திரீய நீ யாருன்னு கேட்டா புக்கா திரபன்ஸ் தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா அந்த பெண்ணை கல்யாண காலத்துல புக்காத்துக்கு வரவேற்கிற போது சம்ராஜ்யபவான வேத மந்திரம், நீ இந்த கிரகத்துக்கு நீ மகாராணியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் வரவேற்கிறது. அந்த புக்காத்து தான் அவருடைய மேஜர் போர்ஷன் ஆஃப் லைஃப் முழுக்க கல்யாணத்துக்கு முன்னாடி பிறந்தாத்துல இருந்ததோடு சரி, அப்புறமா ஏதோ ஒரு நாட்கிழமை விதேசம் தான் 2 நாள் 4 நாள் 10 நாள் வந்து இருந்துட்டு போகலாம், பிரசவம் தான் 2-3 மாசம் இருந்துட்டு போகலாம். ஆனா பர்மனண்டா இருக்கிறது புக்கா இருந்தானே, அதான் அவளுடைய கிரகம். கோத்திரம் மாறி பெடுத்தாலும் அதுதான் அவளுடைய தர்மம். அந்த தர்மம் சீதைக்கு தெரியாமல் இல்லை, காலம் பிரதிகூலமா இருந்ததுனால ஆரண்ய காண்டத்துல கண்ணை மறைச்சு விடுச்சு. இப்ப காலம் அனுகூலமா இருக்கு, அது மாத்திரம் இல்லை அங்க கேட்டது வாஸ்தவத்துல ஜெகன்மாதாவுக்கு போய் கண்ணை மறைக்குமா, பாக்குற ஒரு தப்பான வார்த்தை வந்துள்ளாமா அப்படின்னா இது சகவாச தோஷம்னு சொல்றோம். எழுத்தாப்பது என்னவன் ராவணன் ஆரண்ய காண்டத்துல அவனுடைய தோஷம் ஜெகன்மாதாவையும் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கு. அது பிறந்தாத பெருமையை சொல்லிவிட்டா இங்க பரம பாகவதத்தும் எழுத்தாப்பு என்று கேட்கிறார் ஆஞ்சநேய சுவாமி. அதனால சுவாபாவிகமா இருக்கக்கூடிய தன்னுடைய தர்மம் அது ஸ்பான்டேனியஸா வாக்குல வருது. இத ரொம்ப அழகா பர்தகிரிங்கிற ராஜா, அவர் ராஜாவா இருக்கிற போது 2 சதகம் பண்ண, சதகம் இருந்து 100 ஸ்லோகங்கள் கொண்டது, சென்டாட்னு சொல்லுவா. நீதி சதகம்னு ஒண்ணு, சிங்கார சதகம்னு ஒண்ணு. அப்புறம் பரம வைராக்கியம் வந்து துறவியா போற போது வைராக்கிய சதகம்னு பண்ணாள், நீதி சதகமும் சிங்கார சதகமும் வெள்ள வேஷ்டியில் இருக்கும்போது ராஜாவா இருக்கும்போது பண்ணார். இந்த நீதி சதகம் ரொம்ப பிரசித்தம். ஒரு 2 தலைமுறை முன்னாடி சம்ஸ்கிருதம் படிச்சுவான்னு சொன்னா நீதி சதகத்திலேருந்து 10-15 ஸ்லோகமாவது தெரியாம இருக்கவே இருக்காது. இது டெக்ஸ்ட்ல பிரிஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா. அதுல ஒரு ஸ்லோகத்துல சொன்ன, சந்தப்தாய சிசம்ஸ்தித்ய பயசா நாமாபி நூயத்தே முக்தாகாரதயா ததேவ நடினி பத்ரஸ்திதம் ராஜதே அந்தசாகர சுக்தி மத்யபதிதம் தன் மௌக்திகம் ஜாயதே பிராயேணாதம மத்யமோத்தமஜுஷாம் ஏவம் விதாரீதய. ஆகாசத்திலேருந்து மழை பெய்யற போது ஒரு தீவிர ஜலம் விழருது, கொதிச்சு இருக்கக்கூடிய நெருப்புல விழுந்து விட்டுனா நெருப்புல விழறதுக்கு முன்னாடியே ஒரு 10 அடி முன்னாடியே அது ஆவியா மாறுது அந்த உஷ்ணத்துல. இதுவே ஒரு தாமரையுடைய இலையில விழுந்தது ஒரு பிந்து. ஆனா தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்முத்தாட்டமா இருக்கு, வாஸ்தவத்தை நல்முத்தா மாறல. முக்தாகார தயா தயே சயே ததேவ நளினி பத்ரஸ்திதம் ராஜதே. அப்புறம் ஒரு முத்து சிப்பியுடைய வயத்துல விழுந்து விட்டுனாக்க சாதாரணமா இருக்கக்கூடிய ஜலத்துடைய ஒரு திவில பல 1000-கணக்கான ரூபாய் வருமானமா நல்முத்தாகவே மாறுகிறது. அதமர்கள் மத்தியமர்கள் உத்தவர்களுடைய சகவாசம் இப்படிதான். அதமருடைய சகவாசம் நெருப்புற விழக்கூடிய நீர் திவிலையை போல இருக்கக்கூடிய சோடு தெரியாம ஆவியா மறைஞ்சு போயிடும். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நல்ல குணங்களும் தெரியாம மறைஞ்சு போயிடும் அசத்துகளுடைய சங்கம் வந்து விடுத்துனாக்க. சாதாரணமா இருக்கக்கூடிய மத்தியமர்களுடைய சங்கம் நல்முத்தாட்டமா காட்டும், வாஸ்தவத்தை நல்முத்தா மாறாது. தாமரை இலையில விழக்கூடிய நீர் திவிலையை போல உத்தவருடைய சங்கமானது அது முத்துச்சிப்பி வயத்துல விழக்கூடிய நீர் திவிலையை போல அது காலக்கிரமத்துல ஒரு பெரிய நல்முத்தா ஒசந்த ஒரு முத்தா மாறுற மாதிரி சாதாரணமா இருக்கக்கூடியவன முத்து போல ஒசந்தவனா மாத்திடும் உத்தமர்களுடைய சங்கம். சாது சங்கத்தை எப்படியாவது அடையணும், துசங்கத்தை எப்படியாவது தவிர்க்கணும். இதை திருப்பி திருப்பி பல இடங்கள்ல காட்டிருக்க, ராமாயணத்திலையும் பாகவதத்திலையும் பாரதத்திலையும் எல்லா கிரந்தங்கள்லையும் காட்டிருக்க. சங்கம் சாது சங்கம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ராமாயணத்துல ரொம்ப சாரமா ஒரு விஷயம். சுக்ரீவனுக்கு எல்லாத்தையும் இழக்கும்படியா ஒரு நிலை வந்துருச்சு, ராஜ்யத்தை இழந்தான், பத்னி இழந்தான், சாப்பிட்றது கூட வழி இல்லை, எங்கேயோ பரத்தில் உட்காந்துட்டு ஒரு
வாழைப்பழத்து ஷாப் விட்டு காலத்தை ஓட்டின்னு தான். தீனகா பக்ன மனோரஜகாங்கிற யுத்தநாட்டத்தை புலம்புற போது ராட்சஸ்திரிகள்லாம் புலம்புற போது சொல்றார், மனோரதங்கள் எல்லாம் அப்படியே முறிஞ்சு போயிடுச்சு. இவ்வளவையும் இழந்திருந்த சுக்ரீவன் மறுபடியும் கிஷந்தைக்கு அதிபதி ஆனான், ராஜாவானான், பத்னியோட சேர்ந்தான், சௌக்கியமாக இருந்தான். எல்லாத்துக்கும் மேலே பகவானுடைய சக்கியம் கிடைச்சது, ராமனுடைய சக்கியம் கிடைச்சது, பட்டாபிஷேகம் பண்ணிட்டு சௌக்கியமாக இருந்தான். அதுக்கு என்ன காரணம்? இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ராமனுக்கு எல்லாமே இருந்தது. ஈஸ்வரனுங்கிற டைட்டில் அவனுக்கு மாத்திரம்தான், லங்கேஸ்வரன். லங்கா ராஜ்யம் முழுக்க அவனுக்கு வசமாக இருந்தது. சாமகானம்னா இன்னைக்கெல்லாம் பரமேஸ்வரனே கேட்டு இருப்பார். வீணைய வாசிக்கத்தில் மகா நிபுணனாக இருக்கக்கூடியவன். எல்லாம் இருந்தது, ஆனால் அவ்வளவும் போயிடுச்சு. எல்லாம் இழந்து உயிர் கொடுத்து பழிகொண்ட பித்தான்னு கம்பர் சொல்றார். என்னத்தினால எல்லாத்தையும் இழந்தான் ராவணன், இழந்தது எல்லாத்தையும் திருப்பி எழுந்தானே சுக்ரீவன். எதனால அப்படின்னாக்க, சுக்ரீவனுக்கு சாது சங்கம் கிடைச்சது, ஆஞ்சநேய சுவாமியோட சங்கம் இருந்ததுனால பகவானோட சக்கியம் கிடைச்சு கொடுத்து சுக்ரீவனுக்கு. இருந்த சாது விரட்டி அடிச்சுட்டான் விபீஷான ராவணன், அதனால எல்லாத்தையும் இழந்துட்டான். அதனால துஷ்சங்கத்தை எப்படியாவது அர்ஜனம் பண்ணும், சத்சங்கத்தை எப்படியாவது அடையணும். இங்க மகாபாகவதத்துமா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் கேட்ட உடனே, ராவணன் கேட்ட பொழுது புரந்தாத்த பெருமையை நினைச்சு சொன்னேன், ஆஞ்சநேயன் இங்க யாருமான்னு கேட்கிற பொழுது, பிருத்திவியாம் ராஜசிம்மானாம் முக்கியஸ்ய விதிதாத்மனா ஸ்னுஷாத சரதஸ்யாஹம் சத்ரு சைன்ய பிரமாதினா துஹிதா ஜனகஸ்யாம ஜனகஸ்யாஹம் வைதேகஸ்ய மகாத்மனா சிதேதி நாமனாம் நாஹம் பாஹர்யா ராமஸ்ய தீமதா. ராஜாக்களுக்குள்ள முக்கியமா இருக்கக்கூடிய தசரதருக்கு மாட்டு பொண்ணா வந்த ஜனகனுடைய பெண், ராமனுடைய தர்மபத்னி, சீதேனு பேரு. என் பிரபுவுக்கு வாழ்க்கப்பட்டு 12 வருஷ காலம் அயோத்தியில அமானுஷ்யமான போகங்களை எல்லாம் அனுபவிச்சேன். பகவானையே பர்த்தாவா அடைஞ்ச மனுஷியர்கள் அடையக்கூடிய சாமான்யமான சுகத்தை தான் அனுபவிக்க முடியுமா என்ன? சமாத்வாதசதத்ராஹம் ராகவஸ்ய நிவேசனே புஞ்சானா மானுஷான் போகானி புஞ்சானா அமானுஷான் போகானி சர்வகாம சமிருத்தினி. பாராயணம் பண்ற வாழ்க்கை தெரியும், கவனிச்சு பார்த்தா நீ என்னோட வாழ்க்கப்பட்டேனா மானுஷமான போகங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும் அப்படின்னு அரண்ய காண்டத்துல ராவணன் ஆசை காட்டினான் சீதைக்கு. அங்க புஞ்சானா மானுஷான் போகான், புஞ்சானா மானுஷான் தனியா பிரிச்சு போட்டிருக்கா பதத்தை. இங்க புஞ்சானா மானுஷான் போகான்னு சீதை ராமனோட இருக்கிற போது மனுஷர்கள் அனுபவிக்கக்கூடிய ஆனந்தம் மாத்திரம் இல்லை, அமானுஷ்யமான போகங்கள் நினைச்சு பார்க்க முடியாத பிரம்மானந்தத்தான் அனுபவிச்சிருக்காள் ஜெகன் மாதா. அதை நினைச்சு 12 வருஷம் அயோத்தியில கல்யாணம் ஆனப்புறம் சௌக்கியமா இருந்தாளுங்கிற விஷயத்த, கல்யாணம் ஆனப்புறம் பாலகாண்டத்துல 73 சர்க்கம் சீதா கல்யாணம், அப்புறம் பரசுராம ஆகமனம் 77 சர்க்கத்தோட பூர்த்தியாகுது, 77 சர்க்கத்துல சௌக்கியமா இருந்தாள் ஒரு 4-5 ஸ்லோகம் சொன்னார். அவ்வளவுதான், எத்தனை வருஷம் இருந்தாளுங்கிறத சொல்லல. இதை ஃபிளாஷ்பேக் ஆகட்டுமா, இங்க சீதை பார்க்கிறார், சுந்தரகாண்டத்துல தான் சொல்றாள். சமாத்வாதசதத்ராஹம் ராகவஸ்ய நிவேசனே புஞ்சானாமானுஷான் போகாதி சர்வகாம சமிருத்தினிகி. 12 வருஷம் பரம சௌக்கியமா இருந்தேன். சின்ன மாமியார் வரம் கேட்டாள், மாமனார் வாசத்துக்கு கட்டுப்பிடும் முடியாது, சத்தியத்துக்கு கட்டுப்பிடும் முடியாது. அந்த வாக்கியத்துக்கு சுவாமி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அபிஷேகாத் பரம் பிரியம், பட்டாபிஷேகத்தை விட அப்பாவுடைய வாக்கியத்தை பிரதிபாதம் பண்ணுறதுதான் முக்கியம்னு சொல்லி உடனே சிரஸால மேற்கொண்டு அந்த வார்த்தையை மேற்கொண்டு மனசா பூர்வமா சாத்திய வாசா பிரதி கிரகீதவானு. இதெல்லாம் அயோத்தியா காண்டத்துல சொல்லிருக்க வேண்டிய விஷயம், ஆனா இங்க சீத வாக்கால் தான் சொல்றாள், அயோத்தியா காண்டத்துல சொல்லலை. இது சுவாமி என்ன பண்ணாலும் என்ன அழகு பாருங்க, பிதிருவாக்கிய பரிபாலனம்னா இதுக்கு மேல இனிமே உலகத்துல நினைச்சு பார்க்க முடியாது. அது அனுஷ்டிக்கிறது இருக்கட்டும், நினைச்சே பார்க்க முடியாது. காட்டுக்கு போனார் பகவான்னு சொன்னா போறாது, கடமையா நினைச்சுட்டு போனார்னு சொன்னா போறாது. கடமையா நினைச்சுட்டு போனாலே இன்னீத்து நிலவரத்துல நினைச்சு பார்க்க முடியாத விஷயம் அது. ஆனா காட்டுக்கு போனோம்னு ஆசைப்பட்டார், பிதாவுடைய வாக்கியத்தை பரிபாலனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தாத்தோக்தியா யாத்து காமகானார் பட்டாத்திரி. அத வால்மீகி சொல்ற போது அயோத்தியா காண்டத்துல நவனம் கந்து காமஸ்ய தியஜதஸ்ய வசுந்தரா
सर्वलोकाधिगस्ये லிக்ஷ்யதே சித்த விக்ரியா, காட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு கிளம்பி வந்த. அதனால்தான் சுமந்தர் ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதையும் காட்டுல விட்டு திரும்பி வந்த உடனே செய்திகள்லாம் சொல்லி ரொம்ப புறம்பக்கூடிய கௌசல்யா தேவிக்கு சமாதானம் சொன்ன. அம்மா காட்டுக்கு போயிருக்காங்க குழந்தை, சாப்பிட்றதுக்கு இல்லாமல் வஸ்திரம் இல்லாமல் திண்டாடலாம்னு வருத்தப்படாதங்கோ, பின்னாடி உலகம் இருக்கிற மட்டும் பேச போறா இந்த சரித்திரத்தை. இது மாதிரி உலகத்துல வேற ஒரு சரித்திரம் உண்டா? வேற ஒரு பண்பாடு, வேற ஒரு கலாச்சாரத்துல நினைச்சு பார்க்க முடியுமா? பிதா சொல்லிவிட்டா, பிதா சொல்லல, பிதா சொன்னார்னு சிறியதாயா தான் சொல்லியிருக்கா. நீ காட்டுக்கு போனோம்னு கைகையும் சொன்ன வாக்கு பிதாவுடைய வாக்குன்னு அப்படி சிரசு மேலும் மேற்கொண்டு கடந்து போனானே குழந்தை காட்டுக்கு. இந்த சரித்திரம் பின்னாடி சாஸ்வதமான கீர்த்தியோட உலகம் இருக்கிற விட்டு இருக்க பொழுது இதம் கி சரித்தம் லோகே பிரதிஷ்டாஸ்யதி சாஸ்வதுஹு. இப்படி சுயுக்தவாதினாங்கிற 60வது சர்க்கம் அயோத்தியா காண்டத்துல கடைசியில சொல்றேன். எப்படி சொன்னா கௌசல்யாவுடைய மனசுல அது ஆதரவு கொடுக்குமோ அந்த மாதிரி சமயத்துக்கு தகுந்த சத்தியத்தை பேசணும், சத்தியத்தை எந்த ஆஸ்பெக்ட ஹைலைட் பண்ணணும்னு தெரிஞ்சவர் சுயுக்தவாதினா அப்படின்னு சூதேன சுயுக்தவாதினான்னு 60வது சர்க்கத்துல அயோத்தியா காண்டத்துல சொல்றேன். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சரித்திரம். அந்த சரித்திரத்துல காட்டுக்கு போனோம்னு ஆசைப்பட்டு போனார். அதை விட ஒருபடி நேரம் இங்க சீத்த சொல்ற, நான் காட்டுக்கு போறேன், இனிமே ஒரு நாள் ராத்திரி கூட எக்ஸ்ட்ராவா தங்க மாட்டேன் அயோத்தியில. ததோ அத்தீப கமிஷ்யாமி தண்டகானாம் மகத்பரம், அயோத்தியா காட்டு ஸ்லோகம். போகின்றேன் விடையும் கொண்டு மின்னுடு காணம், இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன் கம்பனுடைய வாக்கு, இன்றே போகின்றேன். அப்படி போனது பெருசு இல்லை, போறதுக்கு முன்னாடி போறேன்னு வாக்காள சொன்னாரோ, வாக்காள சொல்றதுக்கு முன்னாடி மனசால காட்டுக்கு போயிட்டாரோ, அப்புறமா தான் காட்டுக்கு போறேன்னு வாக்காள சொன்ன. எப்போதுமே வாக்காள சொல்றது ரொம்ப ஈஸி, அதை செயல்படுத்துறது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது எக்ஸ்ட்ரா டைம் ஆகுமோனோ. அதனால முதல்ல மனசு, அதுக்கப்புறம் வாக்கு. இதை போய் வேதம் ரொம்ப அழகா சொல்லிருக்கு, மனசால என்ன நினைக்கிறானோ அதான் வாக்கு பேசும். அதனால மனசுக்கும் வாக்குக்கும் ரெண்டுக்குள்ள போட்டி வந்தா எதுக்கு முக்கியத்துவம்னா மனசுக்கு தான் முக்கியத்துவம். மனசு எது நினைக்கிறபடியா செய்யறதோ அதுதான் வாக்கு பேசுறது, அதான் சரீரம் வந்து செயல்படுத்துறது. ரெண்டு பேருக்கு இப்படி போட்டி வந்த உடனே ரெண்டு பேரும் பிரம்மாண்டம் போனான். இது மாதிரி இருக்க என்னது, யாருக்கு முக்கியத்துவம்னா மனசுதான் ஒரிஜினேட்டர், அங்கதான் இந்த எண்ணங்கள்லாம் உருவாகிறது, மனசுதான் முக்கியத்துவம் விட்டார் பிரம்மா. அதனால வாக்கு என்ன ஆயிடுத்து, பிரம்மாவுக்கு ஆகுதி கொடுக்கக்கூடிய சமயத்துல மௌனமா இருந்தால்தான் பிரஜாபதி மனசாத்தியாயன் அப்படின்னு பரவாயில்ல. பிரஜாபதியே இதன் நம்ம பிரஜாபதிக்கு ஒரு ஆகுதி கொடுக்கும்போது அது மனசால தியானம் பண்ணுன, ஏன்னா மனசுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாரோனோ. அதனால வாக்கு அந்த சமயத்துல மந்திரத்தை சொல்றாரு பிரஜாபதி மனசாத்தியாயன்னு. இப்படி எல்லாம் பிரயோகங்கள்லாம் இருக்கு. மனசால முதல்ல சுவாமி காட்டுக்கு போயிட்டேன், அப்புறமா தான் வாக்கால போறேன்னாலும், அப்புறமா தான் சரீரம் பின்தொடர்ந்து போச்சு. மனசா பூர்வ மனசாத்திய வாஹா பிரதிகிரகீதவான் பிரதிகிருணீயாத் நப்ரூயாத் கிஞ்சித் அப்ரியம் அபிஜீவித ஹேதோர்வா ராமசத்ய பராக்கிரமஹா. என் பிரபு கொடுத்துதான் பழக்கம், ஒரு நாள் கூட கை நீட்டி வாங்கி பழக்கம் கிடையாது. ராஜ்யத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டாள், தத்யான்ன பிரதிகிருணீயாத். அப்படியமான ஒரு வார்த்தையை பேசுங்கோ, அசத்தியமான ஒரு வார்த்தையை பேசுங்கோ, உங்க உயிரையே காப்பாத்திக்கலாம்னு சொன்னா உயிர் போனாலும் பரவாயில்லை, அப்படியமான வார்த்தை பேச தெரியலாம். நப்ரூயாத் கிஞ்சித் அப்ரியம் அபிஜீவித ஹேதோர்வா ராம சத்ய பராக்கிரமஹா. அப்பேற்பட்ட பிரபுவோட கூட வந்தேன், அந்த இடத்துல ராவணன் திருடி வந்துட்டான், இது மாதிரி ஒரு பெரிய ஆபத்து வந்துட்டு அப்படின்னு வருத்தப்பட்ட. அம்மா நீங்க இனிமே வருத்தப்படக்கூடாது, அகம் ராமஸ்ய சந்தேஷாத் தேவி தூதஸ்தமாகத வைஹி தேகி குஷதி ராமஹா துவாஹம் ச கௌசலம் அப்ரவீத். ராமருடைய சந்தேஷத்தால் வந்திருக்கேன் அம்மா, ராமன் சௌக்கியமா இருக்காள், வைதேகின்னு கூப்பிட்டாள். வைதேகின்னு கூப்பிட்டதுனாலேயே நேற்றுக்கே சொன்னேன், விதேக தேசத்துக்கு ராஜா வைதேகன், வைதேகின்னு சொன்னால் அந்த வைதேகனுடைய பொன் வைதேகி, பிறந்தாத்துல விதேக தேசத்துல பிறந்த ஊர்ல எதாவது சௌக்கியமா இருக்கான்னு இண்டிகேட் பண்றதுக்காக வைதேகின்னு சம்போதனம். வைதேகி குஷதி ராமஹா
கௌசலமப்ரவீத் சுவாமி சௌக்கியமா இருக்காள், உங்களை குசலம் விசாரிக்க சொன்னாள். யோ பிரம்மமஸ்தம் வேதாஞ்ச வேத வேத விதாம்பர சத்வாந்தாசரதி ராமஹா தேஹேவி கௌசலமப்ரவீத். பிரம்மாஸ்திரம் முதலிய அஸ்திரங்கள் எல்லாம் பிரயோகம் பண்ணத்துல எந்த பிரபு நிகரற்ற நிபுணனோ அப்பேற்பட்ட பிரபு உங்களை குசல் விசாரிக்க சொன்னாங்க. இனிமே நீங்க கவலைப்படப்படாதுமா. இந்த கேட்ட உடனே ஒரு நிமிஷம் அப்படியே பூரிச்சு போயிட்டாராம் சீதை. உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, உயிரோடு இருக்கிற மட்டும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு க்ஷேமம் வரும். உயிரோடு இருந்தாதானே க்ஷேமத்தை அனுபவிக்க முடியும். அந்த பழமொழி சத்தியம்னு இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணி பதகாதேயம் லௌகிகி பிரதிபாதிமா ஏதி ஜீவந்தமானந்தா நரம் வருஷதாதபி. 100 வருஷத்துக்கு அப்புறம் மங்களம் வந்தாலும் வரும், ஆனா மங்களம் வருதுங்கிறது நிச்சயம். உயிரோடு இருக்கிற மட்டும் மங்களம் வருதுங்கிறது நிச்சயம். இந்த ஸ்லோகங்கள்னா இப்படி பெரியவாழ்க்கை ராமாயணம் நிறைய கேட்கணும், திருப்பி திருப்பி கேட்டு மனசுல போய் தோஞ்சிருக்கணும் இந்த ஸ்லோகங்கள். ஒரு பெரிய மதிப்பு இல்லை, பகவான்ட்டு போய் சேர்ந்து விட்டார் பல வருஷம் ஆச்சு. அவர் எங்கிட்ட அவர் நேரடியா எங்கிட்ட பகிர்ந்துட்ட ஒரு விஷயம், அவருக்கு ரொம்ப குடும்பத்தை சொல்ல முடியாத கஷ்டங்கள். அந்த காலத்து மனுஷர் சம்ஸ்கிருத்தில் நல்ல பாண்டித்யம், ராமாயண பாவத்தெல்லாம் நல்லா ஊதி இருக்க, இருந்தாலும் தலைக்கு மேலே கஷ்டம் வரும் பொழுது மனுஷ சுபாவமும் ஒரு பாயிண்ட்ல தாங்க முடியாமல் சமுத்திரத்தை போய் சரீரத்தை விட்டு விடலாம்னு நினைச்சுட்டு இந்த திருநெல்வேலியில மெரினா பீச் நோக்கி நடந்து போயிட்டு இருக்கார் சாயங்காலம். அந்த திருநெல்வேலியில ஹிந்து ஹை ஸ்கூல்னு ஒரு இடம், அங்கே அந்த காலத்தில் நிறைய பிரவச்சனங்கள் நடக்கும் நடக்கும். ஒரு 30-40 வருஷம் முன்னாடி நானே நிறைய பல வருஷங்கள் சொல்லியிருக்கேங்க. அந்த இந்து ஹை ஸ்கூல்ல யாரோ ராமாயண சொல்லிட்டு இருக்கா, இவர் அந்த ரோடு வழியா போற இந்த ஸ்லோகம் சுந்தரகாண்டத்துல இந்த ஸ்லோகம் காத்து விழுந்தது. ஏதி ஜீவந்தமானந்தா நரம் வருஷதாதபிஹி. இவருக்கு அர்த்தம் சொல்றதுக்கு காத்திருக்க வேண்டாம், இவருக்குதான் சுயமா அர்த்தம் தெரியுமே. பாண்டித்யம் இருக்கு. உடனே பகவானா ஒரு அஸ்ரீ வாக்கா சொன்ன மாதிரி எடுத்துட்டு திரும்பி ஆத்துக்கு வந்துவிட்டார். அப்புறம் காலக்கிரமத்துல கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாயி சுவாமி எனக்கு அன்னைக்கு காப்பாத்தினார்கள். ஒரு நாளைக்கு கண்ணு கண்ணீருமா எங்கிட்ட பகிர்ந்துட்டார். நான் நிஷ்கிஞ்சலன், நான் எனக்கு ஒன்றும் யோகியதை கிடையாது. ஏதோ ஒரு வாத்சல்யத்துல என்னோட ஒரு தலைமுறை பெரியவர் வாத்சல்யத்தை பழகிட்டோம், எங்கிட்ட சொன்னார் இந்த ஸ்லோகம் தான் என்னை காப்பாற்றுது இன்னைக்கு அப்படின்னு சொன்னார். ஏதி ஜீவந்தமானந்தா இந்த ஸ்லோகம் அவசியம் இருக்கணும். இப்ப இந்த சூசைட் ப்ரிவென்ஷனுக்கு ஏதோ ஹெல்ப் லைன்லாம் அட்வர்டைஸ் பண்றா பேப்பர்ல, ஃபோன் பண்ணுன்னு சொன்னா அவன் மனுஷன் யாரோ கவுன்சில் சொல்ல போறான். இந்த ராமாயணத்தை கேட்டா அந்த எண்ணமே மனசுல வராது. ஏன்னா ஆத்மகத்தி பண்ணிக்கணுங்கிற எண்ணமே வராதபடி சுவாமி ரட்சிக்கணும். ஏதி ஜீவந்தமானந்தா நரம் வருஷதாதபிஹி. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் எத்தனையோ விதமான அனடேஷன்ஸ் கொடுக்க முடியாது. ஒரு பெரிய சம்ஸ்கிருத ப்ரொஃபஸர் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தவர் மகாபெரிவாட்ட போனார். ரொம்ப படித்தவர், அது ஒன்றும் அவர் குறைய சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் யானைக்கும் அடி செலுக்குமோனோ பெரியவா என்ன பண்ணா, இவரை பார்த்து வேறாவது ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஒரு விஷயம் கேட்டுக்கலாம். ரொம்ப பேசிக்காக ஆனந்த சப்தம் என்ன லிங்கம்னு கேட்டால் பெரியவா இவருக்கு டக்குன்னு ஸ்புரிக்கலை. இது புல்லிங்கமா நபும்சக லிங்கமா ஸ்ரீலிங்கமா என்ன சொல்கிறது ஒன்றும் ஸ்புரிக்கலை. பேசாமல் இருந்தார் 5 நிமிஷம். அவன் ராமாயணமாவது படிச்சிருக்கானான்னு கேளு. நான் பெரியவா ராமாயணத்தில் ராமாயணத்தை படித்தாலே இதெல்லாம் ஞாபகம் வந்துடும். அது ஏகி ஜீவந்தமானந்தா புல்லிங்க சப்தம், ஆனந்தகாங்கிற சப்தம் அது பெரியவா கேட்குறா. அதாவது ராமாயணம் படித்தா சம்ஸ்கிருத ஞானம் வருங்கிறத இன்டைரக்டாக காட்டினா பெரியவா. ஏதி ஜீவந்தமானந்தா நரம் வருஷதாதபி. இன்னைக்காவது ஒரு நாளைக்கு நல்லது ஏற்படும் சுத்துவாடே. 5 நிமிஷம் முன்னாடி உயிரை தியாகம் பண்ணு போனேனே, உயிரை தியாகம் பண்ணா இந்த ராமனுடைய சரித்திரத்தை மங்களகரமா உன் வாக்கால கேட்டிருக்க முடியுமா? இப்படி சொன்ன உடனே ஒரு 2 அடி கிட்ட நெருங்கினாராம் ஆஞ்சநேயர். கவலை வந்து விட்டு சீதைக்கு. அன்னைக்கு மாறு வேஷத்துல வந்து இந்த கபடமா தூக்கின்னு போனிய இந்த ராவணன் தான் நீ, சயேவாயம் ஹி ராவணஹா அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டு 2 அடி பின்னாடி இருந்தாலாம் அடுத்த கட்சணமே தோணுது. நீ ராவணனா இருக்க முடியாது, ராவணன் தன் உருவத்தவனா மாத்திக்கலாம், ஆனா என் மனசுல ஏற்படக்கூடிய எண்ணத்தை ராவணனால இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாதே. ராவணனை பார்க்கிற போது ஏற்படக்கூடிய அருவருப்பு
உன்னை பார்க்கிற போது வரல. ஒரு குழந்தைய பார்க்கக்கூடிய தாயாருக்கு என்ன வாஞ்ச வருமோ அந்த வாஞ்சனா தோணுது. அதவானை ததேவம் ஹி என்மயா பரிசங்கிதம் மனசோஹி மம பிரீதிஹி உற்பத்தவ தர்சனாத். உன்னை பார்க்கறது மனசுல இனம் புரியாத ஒரு பிரியம் ஒன்று ஏற்படுறது, சுத்தமான ஒரு பிரியம் ஏற்படுறது. பவபூதின்னு ஒரு கவி, அவர் உத்தராம சரித்திரம்னு உத்தரகாண்ட சரித்திரத்தை ஒரு நாடகமாக எழுதியிருக்க. அந்த காவியத்தில் மீதி காண்டங்களுடைய விஷயங்களெல்லாம் அப்படி ஃப்ளாஷ்பேக் ஆட்டமாக ஏதாவது ஒரு வினட் ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகம் சொல்லியிருக்கார். ரொம்ப அழகாக ஒரு இடத்துல சொன்ன சுவாமி அஸ்வமேதம் பண்ணுற அஸ்வமேதத்தில் அஸ்வத்தை அந்த ஜாதி குதிரையை விட்டுணும். அது எங்கே போகிறதோ அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்கள்னால் இந்த அஸ்வமேதம் பண்ணக்கூடிய சக்கரவர்த்தியை தனக்கு மேலே ஓவர்லாடாக ஒத்துக்கணும், இல்லை யுத்தம் பண்ணாக்க யுத்தம் பண்ண தயாராக இருக்கணும். குஷலவர்கள் இந்த குதிரையை கட்டி வச்சுட்டா, கட்டி வச்சா சேலஞ்ச் பண்ணுறான்னு அர்த்தம். யார் கட்டி வச்சிருக்கா தெரியாது. ஆள் வந்து சொன்னால் சுவாமி வந்துவிட்டார், பானத்தெடுத்து தன்னுடைய கோதண்டத்தை தொடுத்தாச்சு, ஆனால் பானத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மனசு வர மாட்டேங்கிறது. அப்பாவும் பிள்ளையும் எதிர்காப்பில் இருக்கான்னு, அப்பான்னு பிள்ளைக்கு தெரியாது, பிள்ளைன்னு அப்பாவுக்கு தெரியாது. ஆனால் தான் ஆடாட்டாலும் சரி ஆடுன்னு சொல்லுவாடோனோ ஏதோ ஒரு காரணம், சம் அன்னோன் ஃபோர்ஸ் சீம்ஸ் டு பி ஹோல்டிங் இஸ் ஹேண்ட். அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் சொன்னார், எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு தாமரை, ஒரு எங்கேயோ இருக்கக்கூடிய சூரியனை பார்த்த உடனே தாமரை மலர வேண்டிய அவசியம் என்ன, எங்கேயோ ஆகாசத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை பார்த்த உடனே சந்திரகாந்த கல்லுன்னு ஒன்று, அது வந்து தட் இஸ் அ பொயட்ரி ட்ரெடிஷன். சந்திரன் உதயமான உடனே இந்த சந்திரகாந்த கல் உருகி போயிடும் அப்படின்னு சொல்லுவார். இது சந்திரனை பார்த்த உடனே இந்த கல் உருகுவானே, சூரியனை பார்த்த உடனே இந்த தாமரை மலருவானே, சிலவே 5 நிமிஷம் பழகிறதுக்குள்ள 50 வருஷம் பழகின மாதிரி நெருக்கம் ஏற்படும். இது ரொம்ப பேருக்கு ஏற்பட்டிருக்கும், அனுபவம் ஏற்பட்டிருக்கும். சில பேர்த்த 50 வருஷம் பழகிருப்போம், அலோ அலோமோ அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது, விவரமே தெரியாது, நெருக்கம் இல்லை. அது என்னன்னு யூ கே நாட் எக்ஸ்பிளைன் இட். அது ஏதோ உள்ளே ஏதோ ஒரு அன்சீன் ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது, ரெண்டு ஜீவர்களை சேர்த்து வைக்கிறது ஒரு சக்தி இருக்குது. சில இடத்துல அந்த சக்தியானது அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, அதனால சேரமாட்டேங்கிறது, நெருக்கம் வரமாட்டேங்கிறது. இந்த ரெண்டு திருஷ்டாந்தங்களை தூரத்தில் இருந்தாலும் நெருக்கம் வந்துட்டுங்கிறதுக்கு, இந்த சூரியனை பார்த்த உடனே மலரக்கூடிய தாமரையும் சந்திரனை பார்த்த உடனே அப்படி உருகி போகக்கூடிய சந்திரகாந்த கந்தையும் ரெண்டு திருஷ்டாந்தம் கொடுத்தா பவபூதி வெதிசதி பதார்த்தான் அந்தர கோபிகே துகு நகலுபகி உபாதீனு பிரீதய சம்ஸ்வயந்தே விகசதிகி பதங்கஸ்யோதயே புண்டரீகம் திரபதி ஜகி மரஷ்மௌ உத்கதே சந்திரகாந்தா. அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இல்லாத ஒரு பிரியம் உன்னை பார்க்குற போது ஏற்படுறது. அப்போ மறுபடியும் ஒரு சந்தேகம் இருந்துதான் சீதைக்கு, முகத்தை திருப்பி வச்சு விட்டேன், சீதையை திரும்பி தன்னை பார்க்கும்படியாக செஞ்சு விட்டேன். ராமனுடைய குணங்களை சொல்லுன்னு கேட்டாலாம், குணான் ராமஸ்ய கதகே பிரியஸ்ய மம வானரா, ராமனுடைய குணங்களை சொல்லு அப்படின்னு கேட்ட பொழுது எனக்கு பிரியா ராம கதாகிமே பின்னாடி கேட்க போறேன். ராமன் கதைனா எனக்கு ரொம்ப பிரியம், அதை யூகத்தால் பின்னாடி கேட்கறதுக்கு முன்னாடியே யூகத்தால் தெரிஞ்சிருந்து திருப்பி வச்சு இந்த முகத்தை தன் பக்கத்துல திருப்பும்படியா ராமகுணத்தை வர்ஷிச்சுக்கலாம் ஆஞ்சநேய சுவாமி. ராவணனால செய்ய முடியாத காரியமும் ராம குணானுகதனங்கிறது, அது ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்க வாழ்க்கை தானே வரும், ராவணன் பண்ண முடியுமோ? சீதையை பார்த்து அங்குலியத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடியே 3 முறை ராமகுணங்களை சொல்ற, அப்புறம் அங்குலியத்தை கொடுத்த அப்புறம் ராமகுணங்கள் சொல்ற. ஒரு இடத்துல சொன்ன மாதிரி இன்னொரு இடத்துல இல்லை, ஒரு இடத்துல எம்பசைஸ் பண்ண பாயிண்ட் இன்னொரு இடத்துல இல்லை. இது ஒரு அழகு. பகவத்குணம் சொல்றவா எப்படி சொன்னங்கிறது ஆஞ்சநேய சுவாமி எடுத்துக்காட்டிருக்க. ஆதித்யைவ தேஜஸ்வி லோககாந்த சசி யதா ராஜா சர்வஸ்ய லோகஸ்ய தேவோ ராஜா சர்வஸ்ய லோகஸ்ய தேவோ வைஷ்ரவணோ யதா. அம்மா என் பிரபு சூரியனை போல மகா தேஜஸ்வி, ஆனா சூரியன் இருக்கக்கூடிய உஷ்ணம் கிடையாது, சந்திரனை போல உலகத்துக்கெல்லாம் குளுமையான கிரணத்தை வர்ஷிக்கக்கூடியவன், உலகத்துக்கு முழுக்க அதிபதியா இருக்கக்கூடியவன். ராவணன் லங்கைக்கு வேணா ராஜாவா இருக்கலாம், மூவலகங்களுக்கும் நாயகனா இருக்கக்கூடிய பிரபு ராமன்,
ഇതുപോലെ തിരിയുമ്പോൾ സാക്ഷാത് കുബേരനെ പോലെ രാജാ സർവസ്യ ലോകസ്യ ദേഹേവോ വൈശ്രവണോ യഥാഹ വിക്രമേണ ഉപപന്നശ്ച യഥാ വിഷ്ണുർ മഹായശാഹ രൂപവാൻ സുഭഗ ശ്രീമാൻ കന്ദർപ്പൈവ മൂർത്തിമാൻ. വേദം കുബേരനെ ഒത്തതാ മഹാരാജാ ചൊല്ലിച്ചു. കുബേരായ വൈശ്രവണായ മഹാരാജായ നമഃ. അതാ രാജാ സർവസ്വലോകസ്യ ദേവോ വൈശ്രവണോ യഥ. വിക്രമത്തില് സാക്ഷാ വിഷ്ണുവെ പോലെ കൂടിയ വിക്രമേണ ഉപപന്നശ്ച യഥാ വിഷ്ണു മഹായശാഹ സത്യവാദി മധുരവാക് ദേവോ വാചസ്പതിർ യഥ. സത്യവാദി മധുരവാക്ക്, സത്യത്തെ പേശുവാൾ മധുരമാ പേശുവാൾ ബൃഹസ്പതിയെ പോലെ തന്നെ. സത്യത്തെ പേശുന്നത് മധുരമാ പേശുമ്പോൾ ട്രൂത്ത് ഇസ് ആൾവേസ് ബിറ്റർ. ஆனா மதுரமா பேசும் உங்களை போல உண்டா சார் இந்த சந்திரன் ஸ்தோத்திரம் பண்றான், அது சத்தியம் இல்லைன்னு சொல்றவருக்கும் தெரியறது கேட்டுக்கிறவருக்கும் தெரியறது. பிகாஸ் போத் தி கிவர் அஸ் வெல் அஸ் தி ரிசிபியன்ட் ஆஃப் ஃபிளாட்டரி தே நோ தட் திஸ் என்டையர் டிரான்சாக்ஷன் இஸ் இன்வேலிட் பிகாஸ் இட் இஸ் டிரான்சாக்டட் இன் கவுண்டர்ஃபீட் கரன்சி. செல்லாத ஒரு நாணயத்தை வச்சு நீ என்ன பெரிய வியாபாரம் பண்றேன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரிதான் பெருமன முகஸ்துதி இல்லாத விஷயத்தை போய் ஸ்தோத்திரம் பண்ணா ஸ்தோத்திரம்னாக்க இல்லாத விஷயத்தை சொல்றது நடத்தமில்லை. அது வந்து ஃபிளாட்டரின்னு ஒரு வார்த்தை இருக்கு இங்கிலீஷ்ல. ஸ்தோத்திரம் பண்ணுறதுன்னு அர்த்தமில்லை. ஸ்தோத்திரம் இருக்கக்கூடிய குணத்தை சொல்றதுதான் ஸ்தோத்திரம். குணிநிஷ்ட குணாபிதானம் ஸ்தோத்திரம்னு லட்சணம் அதுக்கு. இல்லாத சொல்றதுதான் ஃபிளாட்டரி. அந்த மாதிரி மதுரமா இருக்கும் கேட்கறதுக்கு ஆனா பிரயோஜனம் இல்லை. சத்தியமா இருக்கக்கூடிய வாக்கு மதுரமா இல்லை, மதுரமா இருக்கக்கூடிய வாக்கு சத்தியமா இல்லை. சுவாமி சத்தியத்தையே மதுரமா சொல்வாளாம். சத்தியவாதி மதுரவாக்கு, சத்தியத்துக்கு தான் பிராதான்யம். முதல்ல அதான் சொன்ன சாட்சா பிருகஸ்பதியை போல கிருஷ்ணயுகத்துல பிருகஸ்பதி, திரேதாயுகத்துல ஸ்ரீராமன். அப்புறம் நான் இந்த ஸ்லோகத்தை சொல்ற போதுதான் எங்க குருநாதால் தீட்சை வாட நினைச்சுக்கிறது உண்டு. இப்ப ரெண்டு தலைமுறை ஆயிடுச்சு அவளுக்கு, அவளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நியாயம் இல்லை. 69 சித்தி அடைஞ்சாள், 51வது வருஷம் நடந்துட்டு இருக்கு. இந்த அக்டோபர் மாசம் வந்தா 51 ஆயிடும் சித்தி அடைஞ்சு. அதனால ரெண்டு தலைமுறையா தெரியறதுக்கு நியாயம் இல்லை. கொஞ்சம் வயசான வாழ்னா தீட்சை வாழ்கிட்ட உபன்யாசம் கேட்ட வாழ்னா இருப்பா. நான் அடிக்கடி சொல்றது அவள்கிட்ட பெரிய வாழ்கிட்ட ராமாயணமோ பாகவதமோ பாரதமோ ஏதோ ஒன்று பகவத்குணமோ ஒரு புராணமோ இதிகாசத்தையோ கேட்டதுக்கு அடையாளமா நமக்கு புராணம் தெரிய வேண்டாம், இதிகாசம் தெரிய வேண்டாம், வேதம் தெரிய வேண்டாம், சாஸ்திரம் தெரிய வேண்டாம். பிரியமா எப்படி பேசுறதுன்னு அவளை பார்த்து படிச்சுக்கிறாலே அது ஒரு பெரிய லாபமா இருக்கும். கிட்டத்தட்ட 50 பப்ளிக் லைஃப்ல இருந்த காலத்துல ஒரு வார்த்தை ஒத்துற தண்டு நெல்லுன்னு சொல்லிருப்பாடா. மதுர வாங் நிதினு அவளுக்கு ஒரு டைட்டில், பல டைட்டில்ஸ்ல ஒரு டைட்டில், எல்லா டைட்டிலுமே அவளுக்கு பொருந்தும். இது ரொம்பவே பொருந்தும். மதுர வாங் நிதி மதுரமான வாக்கு, கடுமையான சொல்லி தெரியாதவா. அது ராமனை பத்தி சொல்லி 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 ராமகுணங்கள்லாம் தன் குணமா பண்ணிவிட்ட. அவ சித்தி அடைஞ்சது 69 94 25 பூர்த்தி ஆகும்போது அவ மேல ஒரு அஷ்டோத்திரம் பண்ணும்னு தோணி ஒரு அஷ்டோத்திரத்தை பண்ணி அதுக்கு ரெண்டு தியான ஸ்லோகம் எழுதி அன்னைக்கு அவ ஆராதனை நிக்கி அதிஷ்டானத்துல அஷ்டோத்திரத்தால பூஜை பண்ணித்து அர்ச்சனை பண்ணித்து சேலத்தை சின்ன திருப்பதியில அந்த ரெண்டு தியான ஸ்லோகம் தான் நித்தியம் தியான ஸ்லோகத்துல சேர்த்து சொல்லிட்டு இருக்கு. 52 சுக்லயஜுர்வேதத்துல பீஷ்ம பிதாமகரா பிரம்மஸ்ரீ பரசுராமன் வாட்டில் இருந்தார். சமீபத்தில் சில வருஷங்கள் பின்னாடி தான் பகவான்கிட்ட பழுத்த வயசுல 100 மேல இருந்தார். பழுத்த வயசுல பகவான்கிட்ட போய் சேர்ந்தார். 51 உன்னியாசம் பண்றதெல்லாம் அவர் முன்னாடி உட்கார்ந்துட்டு ரொம்ப ரசிச்சு அனுகிரகம் பண்ணிருக்கார். கடைசியில ஒரு 2 தான் உடம்பு முடியாத வர முடியல. இந்த ஸ்லோகத்தை முதல்ல அவர் கேட்டபொழுது சொன்னார், நான் தீட்சை வாழ்க்கை ரொம்ப பழகியிருக்கேன், அவளுடைய ஹிருதயத்தை நீங்க சொல்லிவிட்டேன் இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு. அஜ்ஞாத கடுபாஷணம், கடுமையா பேசுறதுன்னா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி மதுரமான வாக்கு சத்தியமான வாக்கு, சத்தியமான வாக்குன்னு எப்படி தெரியும்னா அவளுக்கு ரொம்ப வாக்குறுத்தம் ஜாஸ்தி. இப்ப கேட்டுட்டு இருக்கிற பக்தர்கள்லயே பல பேர் இருக்கலாம், பல குடும்பங்கள்ல இப்பவும் போகக்கூடிய இடங்கள்னா சொல்றேன். தெளிவா சுந்தரகாண்ட பாராயணம் ஆரம்பிச்சு வச்சா பண்ணிட்டு இருக்கேன், தீப பூஜை எடுத்து வச்சா பண்ணிட்டு இருக்கேன், க்ஷேமா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். எத்தனை குடும்பங்கள், எத்தனை ஆயிரக்கணக்கான குடும்பங்களை போய் அவளுடைய ஆசீர்வாதம் போய் இப்படி அனுகிரகம் பண்ணிருக்கு. இதெல்லாம் பதிக்கணும்னு சொன்னா அவ க்ஷேமமா இருப்பேன், அமோகமா இருப்பேன்னு அந்த ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அழகே இன்னொரு நாள் நமஸ்காரம் பண்ணணும்னு தோணும். அந்த
சத்தியமான வாக்கு பலிக்கணும்னா எப்போதுமே சத்தியத்தை சொல்லிகிட்டே இருக்கிறவாளுக்கு தான் சத்தியமா வாக்கு பலிக்கும்னு யோகசாஸ்திரம் சொல்றது. அதனால சத்தியத்தை பேசி மதுரமா பேசுறது ராமனுடைய குணங்களா சொன்னால் அந்த ராமனுடைய குணங்களை தன் குணமா பண்ணிட்டு அந்த பெரியவா அவ அனுகிரகத்தால பகவத்குணம் ஏதோ சொல்லும்படியா வச்சிருக்காரு. நித்தியம் அவளை நினைக்காத நாள் கிடையாது. இந்த சந்தர்ப்பத்துல பிரத்யேகமா அவளுக்கு அனந்த கோடி வந்தனங்களை பண்ணி அந்த குருநாதனுடைய அனுகிரகத்தை பிரார்த்திச்சு மேல ஸ்லோகத்தை பார்க்கணும். சத்தியவாதி மதுர வாக்கு தேவோ வாசஸ்பதி சாட்சாத் வாசஸ்பதிக்கு போல சத்தியத்தை மதுரமா பேச கூறுவாளேன் பிரபு. அது மாத்திரமில்லை ரூபவான் சுபக ஸ்ரீமான் கந்தர்பைவ மூர்த்திமானே திவ்ய ரூபம் கொண்டுவாள். சாட்சாத் மன்மதன் போல திவ்ய ரூபம் கொண்டுவாள். ரூபவான் சுபக ஸ்ரீமான் கந்தர்ப இவ மூர்த்திமானு ஸ்தானக்ரோத பிரகர்த்தாச்சே ஸ்ரேஷ்டோ லோகே தனுஷ்மதாம் பாஹபுச்சாயாம் அமஷ்டப்தா யஸ்ய லோகோ மகாத்மனா அபகிருஷ்யாஶ்ரமபதாத் மிருகரூபேண ராகவம் ஶூன்யே யேனாபநீதாஸி தஸ்ய த்ரக்ஷ்யஸி யத் ஃபலம். எந்த பகவானுடைய கை நிழலை உலகம் முழுக்க ஆசிரிச்சிருக்கோ அந்த ராமன் பக்கத்துல இருந்துட்டான்னா கிட்டக்க யாரும் நெருங்க முடியாதுன்னு தெரிஞ்சுண்டு கபட்டமா ஒரு மாயா மிருக ரூபத்துல ராமனை உங்களை விட்டு பிரிச்சு யாருமே இல்லாமல் சூன்யமா இருக்கக்கூடிய ஆசிரமத்திலேருந்து உங்களை திருடி கொண்டு வந்தானே, கபட்டமா திருடி வந்தானே ராவணன். அந்த கபட்டமான காரியத்துக்கு என்ன பலன்னு கைக்கு மேல அனுபவிக்க போறான் இங்க பார்க்க போறேன். தஸ்ய திரக்ஷியத் பலம் அப்பேற்பட்ட ராமன் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய பிரபு உங்களை குசலம் விசாரிக்க சொன்ன லக்ஷ்மணன் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி அபிவாதனம் பண்ணி உங்களை குசலம் விசாரிக்க சொன்ன லக்ஷ்மணஸ்ச மகா தேஜா சுமித்ரானந்தவர்தனஹா அபிவாத்ய மகாபாபு சத்வாம் குசலம் அப்ரவீத். சுமித்ருக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மணன் சுமித்ரானந்தவர்தனஹா. ரொம்ப சூக்மான விஷயம். ஸ்திரீகளுக்கு நமஸ்காரம் போது அபிவாதனம் சொல்லலை, தாயாருக்கு மாத்திரம் விதிவிலக்கு. அதுவும் தாயார் சோமபீத்தனியா இருந்துட்டாள், யஜ்யபத்னியா இருந்துட்டாள்னா நிச்சயமா அபிவாதனம் பண்ணிதான் நமஸ்காரம் பண்ணுட்டாள். இந்த சுமித்ரா என்ன சொல்லியிருக்கா, காட்டு கிளம்ப கூட லக்ஷ்மணனே ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியா மடவீம் வித்தி இனிமே ராமன் தான் உனக்கு தகப்பன, சீதைதான் தாயார், அயோத்தி தான் இந்த காடு தான் அயோத்தி, இப்படி எல்லாம் சொல்லி நினைச்சாலும் ஒரு க்ஷணகாலம் கூட மறக்கல உங்களை தாயாரா நினைச்சிருக்க. தாயாரா நினைச்சதுனால்தான் அபிவாதனம் பண்ணி உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி குசலங்க சொன்னாள் அபிவாத்ய மகாபாகு துவஞ்ச கௌசலம் அப்ரவீத். இப்படி சுவாமியை பத்தி லக்ஷ்மண பத்தி சொன்ன உடனே தாம் தூரம் கதாம் ஸ்ருத்வா வைதேகி வானரர்ஷபாத் உவாச வசனம் சௌமியம் இதம் மதுரயாகிரஹா. கடைசியில ஒரு விசேஷம்னாராம் ஆஞ்சநேய சுவாமி 34வது சர்க்கத்துல கடைசியில சொல்ற, நீங்க நினைக்கிற மாதிரி சந்தேகப்படக்கூடிய ஆசாமி நான் இல்லையம்மா, நாகமஸ்மி ததா தேவி யதா மாம் அவகச்சசி விசங்க தியஜதாமேஷ மனசுல இருக்கக்கூடிய சங்கையை அந்த சந்தேகத்தை விட்டுடுங்கோ, நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நம்புங்கோ, நான் நம்பிக்கைக்கு உரியவனா இருக்கேன்னு சொன்ன. இந்த வார்த்தையை கேட்ட உடனே தாம் துராமகதாம் சுத்வா அந்த ராமன் கதையை கேட்டாலே சீதைக்கு தெரியாத ஒரு விஷயம் ராமனை பத்தி ஆஞ்சலியின் புதுசா சொல்ல போறாரா. அதாவது தெரிஞ்ச கதையா இருந்தாலும் பகவத் குணம் யாரு சொன்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதானே. குழந்தை சொன்னாலும் கிடி சொன்னாலும் கேட்டுக்கணும்னு சொல்லுவா தமிழ்ல. சம்ஸ்கிருதத்துல பாலாதபி சுகாரபின்னு பழமொழி. பாலாதபி சுகாரபின்னா குழந்தைகள் ஞானம் பண்ணது, குசலவர்கள் ஞானம் பண்ணது ராமாயணம். அப்புறம் சுகர்னு சொன்னா கிளின்னு அர்த்தம். அந்த கிளியுடைய பேரை கொண்டிருக்கக்கூடிய சுகாச்சாரியாள் பிரம்மனிஷ்டாள் சொன்னது பாகவதம். இந்த ரெண்டு கிரந்தங்களும் பக்தி மார்க்கத்துக்கு ரெண்டு கண்ணை போல. அதனால இப்படி இந்த ரெண்டு கிரந்தங்களும் அதே மாதிரி பை எக்ஸ்டென்ஷன் பகவத்குணம் எதுவாக இருந்தாலும் யார் சொன்னாலும் யார் சொல்றான்னு பார்க்காத என்ன சொல்றாங்கிறது தான் விஷயம். அதனால பகவத்குணம் தெரிஞ்சிருந்தாலும்
தெரிஞ்சதுதானேன்னு நினைச்சு அது அலட்சியமா இருக்கக்கூடாது. தெரிஞ்ச விஷயத்த மறுபடியும் பகவத்குணத்துக்கு மாத்திரம் புனருக்திங்கிற தோஷமே கிடையாது. செஞ்ச சொன்னதையே திரும்பி சொல்றதுங்கிற விஷயம் மீது லௌகிகமான விஷயங்கள்ட அது ரொம்ப மனசுக்கு இரிட்டேஷனா இருக்கும். சொன்னதையே திரும்பி சொன்னா பகவத்குணம் ஒன்றும் அது ஒன்று மாத்திரம்தான். எத்தனை முறை கேட்டால் எத்தனை ராமாயணம் நீங்களும் கேட்டிருப்பேன், நாங்களும் எத்தனை முறை ராமாயணம் சொல்லியிருப்போம், ஆனா சொந்த கிரந்தம் தானே சொல்லக்கூடிய எங்களுக்கும் தோணறதில்லை, கேட்ட கிரந்தம் தானே கேட்கக்கூடிய ஸ்ரோதாக்களுக்கும் தோணறதில்லை. இது பகவத்குணத்துக்கு இருக்கக்கூடிய தனி பெருமை. இது ஒரு நாளும் புதுமை மாறாமல் தி நாவல்டி டஸ் நாட் வேர் ஆஃப் இட் ஆல் நவோலபோகவதி ஜாயமானகான்னு வேதம் சிந்தித்து அதுதான் ததேவ ரம்யம் ருச்சிரம் நவம் தவம் ததேவ சோகார்ணவ சோஷனுங்கணாம் ததேவ சோகார்ணவ சோஷனுங்கணாம் இது உத்தம ஸ்லோகே யசோனுகீயதே ததேவ ரம்யம் ருச்சிரம் நவம் தவம் ததேவ பாகவதத்தில் கடைசியில் போய் சொன்னார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு க்ஷணத்துக்கு க்ஷணம் புதுசாக இருக்கும். ததேவ ரம்யம் ருச்சிரம் நவம் தவம் ததேவ சோகார்ணவ சோஷனம் திருணாம். பெரிய சமுத்திர மட்டமாக இருக்கு சோகம். அந்த சோகத்தை சமுத்திரமாக இருக்கக்கூடிய சோகத்தை அந்த சமுத்திரத்தை துக்க சாகரத்தை பத்தடிக்கக்கூடியதாக இருக்கு பகவத்குணம். ததேவ ரம்யம் ருச்சிரம் நவம் தவம் ததேவ சோகார்ணவ சோஷனங்கிறாம் எது உத்தம ஸ்லோகே சகா அனுகீயத்தை. அதனால ராமனுடைய கதை ஆஞ்சநேயன் சொல்லி அதை கேட்டு உயிரை கொடுத்த சரித்திரமோனோ இது, புனர்ஜென்மாவை கொடுத்த சரித்திரமோனோ, அதனால சந்தோஷப்பட்டு தாந்தூரம் வைதேகி வானரம் சௌமியம் இதம் மதுரையாகிரா கொதே ராமேண சம்சர்கா கதம் ஜானாசி லக்ஷ்மணம் வானராணாம் நராணாம் கதமாசீத் சமாகமஹ. அம்மா நீங்கள்லாம் வானராடாச்சே, என் பிரபு நரசிரேஷ்டனாச்சே சக்கரவர்த்தி திருமணாச்சே, உங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி வானாளுக்கும் நராளுக்கும் சந்திப்பு எப்படி ஏற்பட்டது, நட்பு எப்படி ஏற்பட்டது? யானி ராமஸ்ய லிங்கானி லக்ஷ்மணஸ்ய ஜவானரா தானி பூய சமாச்சக்ஷ்வ நமாம் சோக சமாபிஷேது. ராமனுடைய அடையாளங்கள் லக்ஷ்மணனுடைய அடையாளங்கள் இதெல்லாம் ஏற்கனவே நீ சொல்லியாச்சு, திருப்பி மறுபடியும் சொல்லு. தானி பூய சமாச்சக்ஷ்வ ஆச்சக்ஷ்வ சமாச்சக்ஷ்வ பூய சமாச்சக்ஷ்வ நமாம் சோக சமாபிஷேது. நீ சொல்ல சொல்ல மனசுக்கு சோகம் வராமல் இருக்கும். மனசுக்கு சோகம் ஓக்கி வைக்கிறது மாத்திரமில்லை பகவத்குணம் என்ன பண்ணும், மனசுக்கு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். ததேவ சஸ்வன் மனசோ மகோத்சவம் பாகவதத்துல ததேவ ரம்யம் ருச்சிரம் நவம் தவம் ததேவ சஸ்வன் மனசோ மகோத்சவம் ததேவ சோகார்ணவ சோஷனம் திருணாம் எது உத்தம ஸ்லோகா எது உத்தம ஸ்லோக யசோனுகீயதே. அதனால மனசுக்கு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். நமாம் சோக சமாவிஷேது, சோகம் மனசை பாதிக்காமல் இருக்கணும். மறுபடியும் ராமனை பத்தி லக்ஷ்மண பத்தி சொல்லு. கதம் ஊரு கதம் பாஹு, ஊருனா தொடை, பாஹுனா கை. சுவாமியுடைய தொடை எப்படி இருக்கும், கை எப்படி இருக்கும் எனக்கு பிரிச்சாமித்வன் ஹரிஸ்ரேஷ்ட பிரியா ராம கதாகிமே. ஏன் அப்படி கேட்கறது தெரியுமா, எனக்கு ராம கதைனா ரொம்ப இஷ்டம். குணான் ராமஸ்ய கதக பிரியஸ்ய மம வானரா, எனக்கு ரொம்ப பிரியமா இருக்கக்கூடிய என் பிரபு ராமனுடைய குணங்களை சொல்லு அப்படின்னு கேட்கிற. இவ தொடை எப்படி இருக்கும், கை எப்படி இருக்குன்னு கேட்ட ஆஞ்சநேய சுவாமி பதில் சொல்லும்போது கண்ணழக சொல்லி முதல்ல ஆரம்பிக்கிறார். இது ஆஞ்சநேயனுக்கு வச்ச ஆசிட் டெஸ்ட்னு சொல்லுவா பெரியவாழ்லாம். ஏன்னா ராமனை வாஸ்தவத்தையே பார்த்துருக்காரா, ராமன் ஒருத்தர் பார்த்தாருன்னா எந்த அவயவத்தை பத்தி கேட்டாலும் இந்த கண்ணழக தான் முதல்ல வர்ணிக்கணும்னு தோணுமா. ராம கமல பத்ராட்சா சர்வசத்துவ மனோகரஹா ரூபதாட்சிண்ய சம்பன்னஹா பிரசூதோ ஜனகாத்மஜே. திருநெல்வேலி பெரியவாளுக்கு சின்ன வாத்தியத்தில் படிச்சுருக்கிற போது கந்தசாமி சிரோமணின்னு ஒரு சம்ஸ்கிருத வாத்தியார் இருந்தார். அவர் அவர்கிட்ட படித்தாச்சு, இவர் உத்தியோகத்துக்கு வந்தாச்சு, மெட்ராஸ் வந்தாச்சு, பிரவச்சனம் பகவத்குணம் சொல்லிட்டு இருக்கார். யாராவது பெரியவாளை கொண்டு பகவத்குணம் ஏற்பாடு பண்ணுவான் இந்த கந்தசாமி சிரோமணிங்கிறவர். இவர் தன்னுடைய ஃபார்மர் ஸ்டூடெண்ட், பகவத்குணம் சொல்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே ராமாயணம் நவாகன சொல்கிறோம் அழிச்சு ஊரில் அழிச்சின்னு போய் நவாகன ஏழாவது நாள் சுந்தரகாண்டம் சொல்லிட்டு இருக்கார். எதாவது சரஸில் அவ்வளோ பேர் நடுவில் எழுந்திருந்து தன்னுடைய ஃபார்மர் டீச்சர்
சொன்னாரா, ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. நீங்க 9 நாள்ல பூர்த்தி பண்ணப்படாது, இன்னொரு ஒரு 7 நாள் சொல்ற மாதிரி இருக்கட்டும், 15 நாளா பூர்த்தி பண்ணுங்க. சுந்தரகாண்டம் வந்தாச்சு, சுந்தரகாண்டம் 2 காலமா பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு 7 நாள் சுந்தரகாண்டத்தை 2 காலமா சொல்ல போற. அது சமுத்திர மட்டமா இருக்கு, அவ அதுல ஊறி கிடக்க. அது மாத்திரம் இல்லை, தனியா ஒரு நாளைக்கு சொன்னாராம், இந்த ஆச்சாரியாளுடைய ஸ்லோகம் கபாலின் பிக்ஷோமே ஹிரதய கப்பியம் அத்தியந்த சபலம் கீழே சொன்ன கொஞ்ச நாள் முன்னாடி, இந்த சிவாந்திர ஸ்லோகத்தை எங்கேயாவது சொல்லு, ராமாயணத்தை சொல்லுனாலும் இந்த இடத்த கனெக்ட் பண்ணி சொன்னார். இப்படிக்கு தெரியல, அதாவது கிழக்கு கிழ மதத்துக்கு மதம் தாவிண்டே இருக்கு குரங்கு, அது தாவக்கூடிய அந்த சலனமா இருக்கக்கூடிய சபல புத்தி அது மாறி ஒரே இடத்துல ஸ்திரமா எப்ப இருக்கும்னா, பகவான்கிட்ட வந்த உடனே அந்த பகவானுடைய அழகு அப்படியே கட்டி போட்டாவில மனச ஒரு ஒரே இடத்துல கொண்டு நிறுத்துறது. ராமனுடைய ரூபத்துல மெய் மறந்து போயிட்டேன், ராம கமல பத்ராட்சா, எல்லாருடைய மனசையும் கவரக்கூடியவன் சர்வசத்துவ மனோகரகா, எல்லாருடைய மனசையும் கவரக்கூடியவன் என்னமா தெரியும்னு கேட்கிறேடா, நான் ஒரு வானரம், பிறப்பான வானரம், நான் வானலோகம் மகாபாகியன்னு பின்னாடி சொல்ல போறேன். இவர் வேஷம்தான் ஒரு புண்ணியாத்மாவை போல விநீதனுடைய வேஷம் போட்டுன்னு வந்திருக்க, வானரமா இருக்கக்கூடிய என் மனசையே கவர்ந்து விட்டார் சுவாமி, மனுஷாவுடைய மனசை கவர திருப்தி சொல்லணுமா? அதனால எல்லாரையும் தன் வசப்படுத்தி இழுக்கக்கூடியவர் ரமயதி இது ராமஹா, அப்படி ஒரு விக்ரகம் சுத்துவா ராமசப்தத்துக்கு, எல்லாரையும் தன் வசப்படுத்தி இழுத்து வசப்படுத்தக்கூடியவருக்கு தான் ராமன் பேரு. யோகீஸ்வரர்களெல்லாம் ரமிக்கக்கூடிய ரூபம், எல்லாருடைய மனசையும் கவரக்கூடிய பிரபு ராம கமல பத்ராட்சா சர்வசத்துவ மனோகரஹ ரூபதாட்சிண்ய சம்பன்ன பிரசூதோ ஜனகாத்மஜே, திவ்ய ரூபமும் தாட்சிணியம், மனசு விசாலமான மனசு, வேற ஒருத்தர் கஷ்டப்பட்டா பொறுக்காத மனசு, இது ரெண்டும் பிறவி குணமா வரணும், சொல்லி கொடுத்து வராது. நீங்க விசாலமான மனசோட பரந்த மனசோட இருக்கணும்னு கிளாஸ் எடுத்ததுனால ஒரு தரித்திரனா இருக்கக்கூடியவனுக்கு, மனசுல தரித்திரனா இருக்கக்கூடியவனுக்கு விசாலமான மனசு வந்துடுமா? இல்ல ரூபத்தை தான் மாத்த முடியுமா? நீ 10 லட்சம் ரூபா செலவழிச்சு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம், ஒரு அளவுக்கு தான் ஏதோ பண்ண முடியும். இந்த ரூபமானது பகவானா கொடுத்தது, ஏதோ ஒரு அப்பா அம்மாவுடைய குழந்தையா வந்து பிறக்கிறோம், ஜெனட்டிக்கா சில ஃபீச்சர்ஸ் ஆர் ட்ரான்ஸ்ஃபர், இது வி மஸ்ட் மேக் தி பெஸ்ட் யூஸ், எப்படி இருக்கோ பகவான் எப்படி கொடுத்துருக்காரோ அந்த சரீரத்தோட, சரீரத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம், மனசை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணும். சரீரம் எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்கும், அது ஒன்றும் நீ ஒன்றும் மாற்ற முடியாது. இதனால கொஞ்சம் வயசாச்சுனாக்க சின்ன பாத்தியத்துல இல்லாத தாடி வீச வரும், அப்புறம் இன்னும் வயசாச்சுன்னா தாடி வீசியெல்லாம் எடுத்து போகும். இவ்வளவுதான் இந்த வித்தியாசங்கள் தான், நேச்சர்ல இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் தான் இருக்குமே தவிர ரிமார்க்கபிளா ஏதாவது சேஞ்ச் இருக்குமா சரீரத்துல? இது பிறவி குணமா, ரூபத்துல நல்ல ரூபம் இருக்கணுங்கிறது சில பேருக்கு ரொம்ப அழகா ரூபத்தை கொடுக்குறாரு சுவாமி, அது பிறவி குணமா இருக்கு. தாட்சிணியம் அப்படிதான், தாட்சிணியம் தனநாசகம்னு ஒரு பழமொழி சொல்லுவா, அது லௌகீகமா இருக்கக்கூடிய வாழ்க்கை சொன்னது, அது வாஸ்தவத்துல தாட்சிணியம் இருக்கணும். வேற யார் ரொம்ப கஷ்டப்படுறாரு சார், அவ மனசு தவிக்கிற மாதிரி இவன் மனசு கூட தவிக்கணும். அதனாலதான் வேற ஒருத்தர் கஷ்டத்தை பார்த்து எம்பத்தியில இவன் மனசு தவிக்கிற போது அனுகம்பான்னு பேரு, கருணா தயா கிருபா அனுகம்பா, இதெல்லாம் ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய, இறக்குறைய ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய பதங்கள். அனுகம்பானா அணுனா பின்தொடர்ந்து, வேற ஒருத்தருடைய துடிப்பை பார்த்து இவன் மனசு சேர்த்து, இஸ் ஹார்ட் மஸ்ட் பீட் இன் யூனிசன் வித் தி அஃப்ளிக்டட், அதுதான் அனுகம்பா அப்படின்னு பேரு. இதெல்லாம் பிறவி குணமா வரணும். என் பிரபுவுக்கு ரூபதாட்சிண்ய சம்பன்னா, தாட்சிண்யம் அப்படின்னு சொன்னா சாமர்த்தியம்னு ஒரு அர்த்தம், ரொம்ப தக்ஷதா காம்பிடன்ஸ் அர்த்தம், இதுவும் எஃபிஷியண்டா வேலை செய்யறது, எஃபெக்டிவா வேலை செய்யறது, சில பேருக்கு ரெக்டகதமா இருக்கு. ரூபதாட்சிண்ய சம்பன்னா பிரசூதோ ஜனகாத்மஜே தேஜசாதித்ய சங்காஷா க்ஷமயா பிருத்திவீ சமஹா ப்ருகஸ்பதி சமோ புத்யா யசசா வாசவோபமஹா, தேஜஸ்ல சூரியனை போல க்ஷமேல பொறுமையில பூமாதேவிக்கு துல்லியமா இருக்கக்கூடிய வாழ் என் பிரபு, புத்தியில ப்ருகஸ்பதிக்கு துல்லியமா இருக்கக்கூடிய வாழ், யசஸ்ன்னு சொல்லக்கூடிய சுத்தமான கீர்த்தியில இந்திரனுக்கு சமமா இருக்கக்கூடிய வாழ். ஏன்னா வேதம் தான் ராமாயணமா வந்தது, நேற்றுக்கு ஆரம்பத்துல சொன்னேன், வேதம் என்ன சொல்லிட்டு இந்திரஸ்வி பவதி, இந்திரனை போல யசஸ்வியா இருப்பதுன்னு ஒரு ஆசீர்வசனமா இருக்குது. அதனால யசசா வாசவோபமஹா ராமாயணத்துல, அது மாத்திரம் இல்ல
रक्षिता जीवलोकस्य स्वजनस्य च रक्षिता रक्षिता स्वस्य वृत्तस्य தர்மஸ்ய ச பரந்தபஹ. இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவர்கள் எல்லாரையும் ரட்சிக்கக்கூடியவன் சுவாமி தன்னை சேர்ந்தவாளையும் ரட்சிப்பார். தன்னை சேர்ந்தவனை ரட்சிக்கிறது முக்கியமாக நினைக்கப்படாது. இந்த மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் எழுதியிருக்க, ஒரு ராஜாவாக இருக்கக்கூடியவன், ஒரு தேசத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன், ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தை ஏழைகளை நான் காப்பாற்றுவேன், தாழ்த்தப்பட்டவர்களை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லப்படாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாவிக்கும். பிரஜைகள் எல்லாரையும் ரட்சிக்கிறதுக்காக தான் ராஜா இருக்கார். ஹி இஸ் தி லீடர் ஆஃப் தி என்டையர் நேஷன், ஹி இஸ் தி கிங் ஆஃப் தி என்டையர் கண்ட்ரி. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் மாத்திரம் ரட்சிக்கிறேன்னு அவள் ரட்சிக்க வேண்டியதுதான். ஆனால் இட் மஸ்ட் நாட் பி அட் த காஸ்ட் ஆஃப் சம் அதர் குரூப். எல்லாரையும் ரட்சிக்கணும். ஆனால் பிரதபன் சூரியவத் விபுகுன பாகவதத்தில் சொல்லும்போது, புது சரித்திரத்தில் சொல்லும்போது, சூரியன் எப்படி எல்லாருக்கும் ஒரே மாதிரி வெளிச்சத்தை கொடுக்குறாளோ அந்த மாதிரி பிரித்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் அப்படி பழகினாலும் அந்த மாதிரி ராஜா இருக்கணும். ஞானிகள் இப்படி இருப்பார், அவனுக்கு வித்தியாசமே கிடையாது. அதை குலபதி பாலகிருஷ்ண ஜோஷின்னு இருந்தார். மகாபரிவாரை பற்றி ஒரு மீட்டிங் பேசும்போது ரொம்ப அற்புதமாக ஒரு வார்த்தை, அதை கேட்டவா வந்து எங்கிட்ட சுந்தி சுந்தி அப்படி அங்கலாஞ்சி போகிறா. இட் ரிக்வயர்ஸ் எக்ஸப்ஷனல் மிஸ்ஃபார்ச்சூன் டு எஸ்கேப் தி இம்பார்ஷியல் கேஸ் ஆஃப் இஸ் ஹோலினஸ் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். அதாவது ரொம்ப கடுமையான பாபம் பண்ணியிருந்தா தான் பெரியவாளுடைய கட்டாட்சம் படாமல் இருக்கும். அந்த கட்டாட்சம் எப்படி இருக்குனாக்க வித்தியாசமே இல்லை, வேண்டியவன் வேண்டாதவன் இல்லை, இம்பார்ஷியல் கேஸ் ஆஃப் இஸ் ஹோலினஸ். அந்த மாதிரி ராஜாக்களாக இருக்கிறவா அப்படி இருக்கணும். வித்தியாசம் இல்லாமல் பிரஜைகள் எல்லாரையும் ரட்சிக்கணும். தன்னை சேர்ந்தவாட போனா போதும், அப்புறமும் ரட்சிக்கலாம். முதல்ல எல்லாரையும் ரட்சிக்கணும். ரட்சிதா ஜீவலோகஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரட்சிதா ரட்சிதா ஸ்வஸ்ய வ்ருத்தஸ்ய. ஜனங்களை ரட்சிக்கிற போது முதல்ல எல்லா ஜனங்களையும் ரட்சிக்கணும், அப்புறம் தன்னை சேர்ந்தவாட ரட்சிக்கணும். தர்மம்னு வரும்போது தன் தர்மத்தை முதல்ல ரட்சிக்கணும். ரட்சிதா ஸ்வஸ்ய வ்ருத்தஸ்ய தர்மஸ்ய ச பரந்தபஹ. ஒன் ஸ்வதர்மத்தை நீ ரட்சிக்கிறேனா, பாக்கி இருக்கிறவா அவ்வளவு பேரும் தர்மத்தை அனுஷ்டிக்கிறாளாது, அவளை ஓவர்சீ பண்ணுறதுக்கோ அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோ உனக்கு எப்படி மாரல தாத்து எப்படி வரும்? மாரல தாத்து இல்லைன்னா நீ சொல்லக்கூடிய வாக்குக்கு என்ன கௌரவம் இருக்கும்? அது மாத்திரம் இல்லை, ராமோபாமினி லோகேஸ்மின் சாதுர்வர்ணிய ரக்ஷிதா மரியாதான ச லோகஸ்ய கர்த்தா காஹாரயிதா ச சஹா. அம்மா, நாலு வர்ணத்தை சேர்ந்தவாளையும் ரட்சிக்க கொடுவனா இருக்காள் சுவாமி. ஒழுக்கம்னு ஒரு முறை இருக்கணும், இப்படிதான் செய்யணும் ஒரு காரியத்தை. மரியாதை இருக்க அந்த மரியாதையில தானும் அனுஷ்டானம் பண்ணி, ஒழுக்கத்தை தானும் அனுஷ்டானம் பண்ணி, புறத்தியாரையும் அனுஷ்டானம் பண்ணும்படியா செய்யக்கூடியவன் சுவாமி. அதனால கிருஷ்ணனுக்கு பூர்ண புருஷோத்தமன் சொல்றது, ராமன் மரியாதை புருஷோத்தமன் சொல்றது. மரியாதானஞ்ச லோகஸ்ய, நம்ம தமிழ்ல மரியாதைன்னு வந்துட்டு ஒரு முறை, இந்த முறை தவறாமல் இருந்தால்தான் மரியாதையோடு இருக்க அப்படின்னு சொல்றோமோ. மரியாதான லோகஸ்ய கர்த்தா காஹாரயிதா ச சஹா. அது மாத்திரம் இல்லை சுவாமி, ராஜ வித்தைகள் தான் நன்னா அத்தியனம் பண்ணிருக்க, அதனால வினீதம் இருக்க. ரெண்டு ஸ்லோகத்துல மூணு முறை வினீத சப்தத்தை சொல்றார் வாத்மீகி. வினீதன்னா யாருன்னு கீழே சொன்னேன், மேன் ஆஃப் ஹை ரிஃபைன்மெண்ட் அண்ட் கல்ச்சர். அந்த பண்பு பேசுறதுல, மனசில் தோணக்கூடிய எண்ணங்களில், செயல்படக்கூடிய விதங்கள் எல்லாத்துலேயும் தெரியும், அந்த பண்பு தெரியும். அது வந்து தெர் இஸ் நத்திங் கோர்ஸ் அபவுட் தட் இண்டிவிஜுவல், எல்லாமே ரொம்ப சட்டிலாக இருக்குது, ரொம்ப ரிஃபைன்டாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவன் தான் வினீதன். ராஜவித்தை எல்லாம் நன்னா கிரகிச்சு அதனால உயர்ந்த பண்போடு பிரகாசிக்க கூடுவார் சுவாமி. ராஜவித்யா வினீதஸ்ச வினீதஸ்ச பரந்தபஹா பிராமணான உபாசிதா. பிராமணோத்தமர்களை எல்லாம் உபாசிக்க கொள்வார் சுவாமி. ராஜவித்யா விநீதஸ்ச பிராமணான உபாசிதா. யார் பிராமணால பார்த்தாலும் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுவார் சுவாமி. மகாபெரியா ஒரு ராமன் என்போது ஒரு அனுகிர பாஷணம் பண்ணான். ராமன் இருந்த காலத்துல தேதாயுகத்தில் நான் எல்லாம் பிறக்கிறேன்னு உங்களுக்கு எல்லாம் வருத்தமா இருக்கும், ராமன் இருந்த காலத்துல பிறக்கிறேன்னு நான் சந்தோஷப்படுறேன். இது என்னது இப்படி சொல்லுவாபா? யாருக்கும் தோணாத ஒரு வியூ பாயிண்ட் அவளுக்கு தான் தோணும்.
ராமன் இருந்த காலத்துல தேதாயுகத்துல நான் ஒரு பிராமணா இருந்தா சுவாமி என் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி இருப்பேன், இந்த பெரிய அபச்சாரத்துக்கு நான் ஆளா இருப்பேன். அதுவும் சன்னியாசியா இருந்துட்டா கேட்கவே வேண்டாம். இப்ப நான் கலியுகத்துல வந்து பிறந்ததுனால எல்லாரோடும் சேர்ந்து நானும் ராமனும் மீது ராமனை பூஜை பண்ண முடிகிறது அப்படின்னு தெளிவா யாருக்கும் தோணாத ஒரு திருஷ்டி கோணத்திலேருந்து சொன்னான். பிராமணோத்தவர்கள் எல்லாம் பூஜிக்கக்கூடியவாள் சுவாமி. ராஜ வித்யா விநீதச்ச பிரம்மணானா உபாசிதா சுதவான்சி ரசம்பன்னா வினீதச்ச பரந்தபா. ரெண்டாவது வினீதா வினீதச்ச பரந்தபா சுதவான் வேதத்தெல்லாம் நல்லா அத்தியனம் பண்ணவர், சீலம் நிரம்பினர். சீலம்னா என்னன்னு தெளிவா சொல்லிருக்கா. மாதாவுடைய கர்ப்பத்துல இருக்கக்கூடிய காலத்திலிருந்து கடைசி மூச்சு பரியந்தம் வாழ்நாள் முழுக்க ஒரு தப்பான எண்ணம் மனசுல ஒரு எண்ணம் கூட வராம இருந்தா அதான் சீலத்துக்கு லட்சணம். மனசுல வரக்கூடிய எண்ணம் நமக்கு வேணும் கண்ட்ரோல் ஆகிட்டு. வாக்கால பேசக்கூடிய பேச்சு, கையால காலால உடம்பால செய்யக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் வாலண்டரி ஆக்ஷன்ஸ். யூ கேன் எக்ஸசைஸ் கண்ட்ரோல். பேசணும்னு நினைச்சா பேசலாம், பேச வேண்டாம்னா வாய்ப்புட்டு இருக்கலாம். ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சா செய்யலாம், செய்ய வேண்டாம்னா செய்யாம இருக்கலாம். மனசுல ஒரு எண்ணம் நம்மளை கேட்டுங்க வரல, அதனால திடீர்னு இன்வாலண்டரியா தோணக்கூடியது தாட். மனசுல இந்த எண்ணம் தான் வரலாம், இந்த எண்ணம் வரப்படாது அப்படின்னு ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அடைஞ்சு விட்டாருன்னா அவர் பெரிய யோகியா இருக்கணும். ஆனா மனசுடைய எண்ணத்தையே கண்ட்ரோல் பண்றாரோனோ, அது மனசுல ஒரு எண்ணம் தப்பான எண்ணம், ஜென்மா முழுக்க ஒரு எண்ணம் கூட தப்பான எண்ணம் வராம இருந்தா அதான் சீலத்துக்கு லட்சணம்னு பெரியவா சொல்லிருக்கா. இது நடக்கக்கூடிய காரியமா, இது எத்தனை ஜென்மாக்களுடைய சம்ஸ்கார சுத்தி இருந்தா இந்த மாதிரி மனசளவுல கூட ஒரு எண்ணம் தப்பான எண்ணம் வராம இருக்கும் நினைச்சு பாருங்க. இப்ப ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏதோ நல்ல குடும்பத்துல நல்ல மாதா பிதாவுக்கு குழந்தைகளா பிறந்து இந்த சாம்பார் ரசம் ஒரு இப்படியே சாப்பிட்டு இத்தனால இந்த உடம்ப ரட்சிச்சுட்டோம். நமக்கு யாருக்கும் சொப்னத்துல கூட அசைவம் சாப்பிடுற மாதிரி ஒரு எண்ணம் வராது. இது எத்தனையோ ஜென்மாக்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்ஸ்காரத்துடைய ஒரு அனுகிரகம், பெரியவாளுடைய அனுகிரகம், குடும்ப பாரம்பரியத்துடைய அனுகிரகம். இந்த மாதிரி எந்த விதமான தப்பான எண்ணமும் மனசுல வராம இருந்தாதான் சீலம்னு பேர். அந்த சீலத்துடைய எபிட்டோமா இருக்கார் சுவாமி ராம. சீலவான் சுதவான் சீல சம்பன்னா சீலம் நிரம்பினவன் இருக்கார். வினீதஸ்ச பரந்தபஹ யஜுர்வேத வினீதஸ்ச வேத வித்விஸ்து பூஜிதஹ. யஜுர்வேதம் சுவாமி ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் ரெண்டுமே சுக்ல யஜுர்வேத பரம்பரைன்னு சொல்லுவார். பெரியவாள் தான் ஒரு கேள்வி ஒண்ணும் ஒருத்தர் வந்து கேட்டார், இந்த சுக்ல யஜுர்வேதம் கிருஷ்ண யஜுர்வேதம்ங்கிறது வியாசனுடைய காலத்துக்கு அப்புறமா ஏற்பட்ட பிரிவு தானே, வியாசர்தான் வேதத்தை நான்கா விபாகம் பண்ணதுனால வேத வியாசர்னு பேர். அதுல யஜுர்வேதத்தை வைசம்பாயனர் கொடுத்தார். வைசம்பாயனத்தேந்து அத்தியனம் பண்ண யாக்கியவதுக்கருக்கும் வைசம்பாயனருக்கும் ஒரு சமயம் ஒரு அபிப்பிராய வேதம் வந்த உடனே எங்கிட்ட அத்தியனம் பண்ண வேதத்தை திருப்பி கொடுத்துட்டேன். அப்ப யோகீஸ்வரன் யாக்கியவதுக்கர் அதனால கக்கிவிட்டார். அப்படியில கக்கின வேதம் கீழே விழ வேண்டான்னு வேற சில ரிஷிகள் தான் தித்திரின்னு ஒரு விதமான பட்சி, அந்த பட்சி ரூபத்துல கக்கிற வேதத்தை கிரகிச்சு விட்டா, அதனால தைத்தரிய சாக்கேன்னு பேர் வந்துருச்சு. இப்ப வேதம் இல்லாம போயிடுச்சு யாக்கியவதுக்கருக்கு. அவர் தான் குருட்டு அத்தியனம் பண்ணுறது ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. அதனால தனக்கு வேதம் பண்ணணும், சூரியனை குறிச்சு தபஸ் பண்ணி 15 சாக்கை சுக்ல யஜுர்வேதத்தை அடைஞ்சார்னு இதெல்லாம் பாகவதாதி புராணங்கள்ல இருக்கு. ரொம்ப பிரசித்தமா இருக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம். சுக்ல யஜுர்வேதிகளுக்கு இன்னைக்கும் யாக்கியவதுக்கர் ரொம்ப முக்கியம். அப்படி வியாசருடைய காலத்துக்கு அப்புறம் தான் வியாசருடைய அவதாரமே அது வந்து துவாபர யுகத்துடைய ஆரம்பத்துல திருச்சியே யுகபரியே ஜாத பராசராத்யோகி பராசரருக்கும் சத்தியவதிக்கும் குழந்தையாக துவாபரயுகத்துடைய ஆரம்பத்துல தோண்டினார் வியாசர்னு இருக்கு. திரேதாயுகத்துலதான் ராமாவதாரம். அப்ப ராமாவதாரம் சுக்ல யஜுர்வேத பரம்பரைன்னு சொன்னா எப்படி, என்ன அர்த்தம்னா சுக்ல யஜுர்வேத மந்திரங்கள்லாம் எல்லா வேதங்களுடைய மந்திரமும் அனாதிகாலமா இருக்கு. அது ஒன்றும் புதுசா யாரும் கண்டுபிடிக்கல. இது சுக்ல யஜுர்வேதம் இது கிருஷ்ண யஜுர்வேதம்னு பிரிவு பண்ணி கொடுத்ததுதான் வியாசருடைய காலத்துக்கு அப்புறம் வந்தது. பிரிச்சு கொடுத்ததுதான் வந்து தவிர மந்திரங்கள் அனாதிகாரமா இருக்கு. அதே மாதிரி பீஷ்ம உபதேசம் பண்றது முன்னாடி பகவானுடைய 1000 நாமா இல்லையா சாஸ்திரத்துல ஏற்கனவே இருக்கு. ரிஷிகள்லாம் சொல்லியிருக்கா, அதை நான் திருப்பி உனக்கு எடுத்து சொல்றேன்பா. ரிஷி விபரிகை தானி தானி பக்ஷியாமி பூஜையன்னா சாஸ்திரநாமத்துடைய ஆரம்பத்துல சொல்ற அதெல்லாம் இதெல்லாம் அனாதியா இருக்கக்கூடிய மந்திரங்கள். அந்த சுக்ரேஜுர்வேத மந்திரங்களை அத்தியனம் பண்ணக்கூடிய பரம்பரையில
ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் ஏற்பட்டது இது என்னத்தான் செய்திகள்னாக்க இதுக்கு ஒரு சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் ஒன்று சொல்லணும். இதெல்லாம் பெரியவா நிறைய அரசி எடுத்திருக்கா. எந்தெந்த வேதங்கள் எந்தெந்த பிராந்தங்கள்ல ரொம்ப பரவலா இருந்ததோ அந்தந்த வேதங்களுடைய யூசேஜ், அந்தந்த வேதங்கள்ல இருக்கக்கூடிய உச்சரிப்புகள்லாம் அந்த பிராந்தத்துல நடைமுறை பேச்சுலையும் இருக்கு. ஹவு தி இன்ஃபுளுன்ஸ் ஆஃப் வேதாஸ் ஹஸ் பீன் ஃபெல்ட் இன் தி காமன் சொசைட்டிங்கிறத பத்தி பெரியவா ரொம்ப அரசி எடுத்து சொல்லியிருக்கா. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், யாங்கிற அக்ஷரம் இருக்கு பாருங்க, இது வந்து கிருஷ்ண யஜுர்வேதத்துல வரும். இதுக்கு கரஸ்பாண்டிங்கா சுக்ல யஜுர்வேதத்துல வரும்போது யாங்கிறது ஜாவா மாறிடும். எஸ்மை கரோதி அப்படின்னு கிருஷ்ண யஜுர்வேதத்துல வந்து அதே மந்திரம் சுக்ல யஜுர்வேதத்துல வரும்போது ஜஸ்மி கரோதி. ரொம்ப வருஷம் முன்னாடி 30 வருஷம் முன்னாடி இருக்கும். எல்லா வேதங்களும் சர்வசாக்கா பாராயணம் ஒன்று மைசூரில் நடத்தினா நான் பிரபஞ்சத்துக்காக போயிருந்தேன். மத்தியான வேலையெல்லாம் போய் வேத பாராயணத்தை கேட்டுட்டு இருப்பேன். அப்போ ஒரே பக்கத்துல பக்கத்துல கிருஷ்ண யஜுர்வேதம் சுக்ல யஜுர்வேதம் ஒரே மாதிரி மந்திரங்கள், ஆனா அந்த பாட்டு பேதங்கள் இருக்கு. அதெல்லாம் கேட்கிற போதுதான் அந்த வித்தியாசம் தெரியுது. அப்புறம் அந்த பண்டிதாரத்தை கேட்டு தெரிஞ்சுட்டேன். இப்படி எஸ்மேங்கிறது ஜஸ்மேன்னு வந்துடும். நாம யமுனான்னு சொல்றோமோனோ ஜமுனான்னு சொல்லுவா. வடக்க வடக்குல சுக்ல யஜுர்வேதம் ஜாஸ்தி. கிருஷ்ண யஜுர்வேதங்கிறது ஆந்திர தேசத்துல ஒரு 95%, தமிழ்நாட்டில் ஒரு 80%, கேரளத்தில் கொஞ்சம் ரிக்வேதம் அதிகமாக இருக்கும். இது மாதிரி இப்படி தான் அந்த ஸ்ப்ரெட் அப்படி தான் இருக்கு. அதனால வடக்கில் தானே சுக்ல யஜுர்வேதம் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. அப்படி தான் இன்னைக்கு அதனால அவனுடைய பேச்சுலையும் பார்த்தீங்கன்னா ஜமுனா அப்படின்னு தான் வரதே தவிர யமுனான்னு வரதில்லை. ஏன்னா அந்த சுக்ல யஜுர்வேதத்துக்கு இன்ஃப்ளூயன்ஸ். அதனால வடக்கில் தானே அயோத்தியில் ராமாவதாரம், மதுரையில் கிருஷ்ணாவதாரம். அதனால தான் வடக்கிலேயே அவதாரம் ஏற்பட்டதுனால சுக்ல யஜுர்வேத பரம்பரைன்னு சொல்லுவாங்க. மொத்தத்துல யஜுர்வேதம், அந்த யஜுர்வேதத்தை வந்து அத்தியனம் பண்ணதுனால வசந்த பண்போடு இருக்காள் சுவாமி. யஜுர்வேதவினீதஸ்ச வேதவித்துகள்லாம் பூஜை பண்றாளாம் ராமன. வேதவித்விஸ்து பூஜிதா. அது மாத்திரம் இல்ல, தனுர்வேதே ச வேதே ச வேதேஷு வேதாங்கேஷு ச நிஷ்டிதா. தனுர்வேதம்னு யஜுர்வேதத்துடைய உபவேதம் தனுர்வேதம். அந்த தனுர்வேதத்தை நன்னா கரைச்சி முடிச்சு மாஸ்டர் பண்ணவ இன்னும் பாக்கி வேதங்களையும் அத்தியனம் பண்ணிருக்காள் சுவாமி. ஒரு காலத்துல பொது ஜனங்களே குறைஞ்சது 2 வேதமாவது அத்தியனம் பண்ணவர்களாக இருந்திருக்கா நம்ம தேசத்துல. இங்க வடக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா த்விவேதி, த்ரிவேதி, சதுர்வேதி இப்படிகள்லாம் பேர் இருக்கும். எங்கேயுமே இன்னி மட்டும் 40 வருஷமா பாரத தேசம் முழுக்க சுத்தின்னு இருக்கேன், ஒரு இடத்துல கூட ஏகவேதின்னு ஒரு சர்நேம் இன்னி மட்டும் பார்த்ததே கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. அதனால குறைஞ்சது 2 வேதமாவது அத்தியனம் பண்ணிருக்கா. அது என்ன ஆயிடுத்து, த்விவேதிங்கிறது தான் மாறி திரிஞ்சு வரும்போது துபே அப்படின்னு வரும். அது என்ன ஆயிடுத்து, குஜராத்ல வரும்போது அந்த துபேங்கிறது, துபேங்கிறது நார்த் இந்தியால உத்தரப்பிரதேஷ் அந்த மாதிரி இடங்கள்ல, அது குஜராத்ல வரும்போது துபேங்கிறது தவேன்னு வந்துடுச்சு. 2 வேதங்கள் அத்தியனம் பண்ண பரம்பரை. திரிவேதிங்கிறது தான் திவாதின்னு ஒரு ஒரு மருவி வந்தது, திரிபாட்டின்னு சொன்னது அது இன்னொரு மருவா. அதே மாதிரி சதுர்வேதி, சதுர்வேதினா சட்டோபாத்தியாயாவது வங்காளத்தில் வரும்போது அப்படி வந்துடுச்சு. இதெல்லாம் பெரிய சமாச்சாரங்கள். இப்போ நம்ம பிரவேசம் பண்ண அங்குலி பிரதானம் ஆகணும் இன்னைக்கு. ஆனால் ரொம்ப ரசமான விஷயங்கள். இப்படி சாதாரண ஜனங்களே குறைஞ்சது 2 வேதம் அத்தியனம் பண்ணுற போது சுவாமி எல்லா வேதத்தையும் அத்தியனம் பண்ணிருக்க மாட்டாரா? அதனால்தான் அங்கே தனுர்வேதே சவேதே ஷு பகுவசனத்தில் போட்டார். 2 வேதம் இல்லை, மினிமம் 3 வேதம் அத்தியனம் பண்ணாதான் வேதேஷுங்கிற பகுவச்சனம் பொருந்துவங்க. தனுர்வேதே ச வேதேஷு. அது மாத்திரம் இல்லை, வேதாங்கேஷு ச நிஷ்டிதா. வேதத்துக்கு 6 அங்கங்கள், சிக்ஷ, வியாக்கரணம், சந்தஸ்ஸு, ஜோதிஷம், நிருக்தம், கல்பம். இந்த 6 இதை பற்றி இப்போ சொல்லறதுக்கெல்லாம் அவகாசம் இல்லை. இது பெரிய விஷயம். இதெல்லாம் தெய்வத்தின் குரலில் நிறைய விஸ்தாரமாக பெரியவா எடுத்து சொல்லியிருக்கா. அதை பார்த்தேன்னா சோதாக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவா தெய்வத்தின் குரல் எடுத்து பார்க்கலாம். பெரியவா வாக்கு மேல நமக்கு அதாரிட்டி ஒன்றும் கிடையாது. இந்த 6 அங்கங்கள்ல சொல்லிருக்கக்கூடிய அங்கம்ங்கிறது ஒரு ஆன்சிலரி மாதிரி வேதத்துக்கு, வேதபுருஷனுக்கு ஒவ்வொரு அவயவ மாற்றமா இந்த அங்கங்கள்லாம். இந்த 6 அங்கங்கள்ல ஷடங்கங்கள்ல சொல்லப்பட்ட காரியங்கள் தான் தமிழ்ல ஷடங்குன்னு வந்துடுச்சு. இந்த 6 அங்கங்களையும் கரைச்சு குடிச்சு வாழாம சுவாமி. வேதாங்கேஷு ச நிஷ்டிதா இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அர்ச்சிஷ்மர்ச்சிதோ நித்யம் பிரம்மச்சரிய விரதே ஸ்திதா சாதுனா உபகாரஜ்ஞ
பிரச்சாரஜ்ஞஸ்ச கர்மணஹம். ஒரு ஸ்திரீ பர்த்தாவை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய பதிவிரதா ஸ்திரீ எந்த விஷயத்தை கேட்கணும்னு மனசுல நினைச்சுட்டு இருப்பாளோ அதை யூகத்தால தெரிஞ்சுட்டு அதை எம்பசைஸ் பண்ணி சொல்றேன். அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு சுவாமி நைஷ்டிகம் பிரம்மச்சரியத்துல இருக்காள், பிரம்மச்சரியவிரதே ஸ்திதா அர்ச்சிஷ்மான்னு உஷந்த பகவானுடைய காந்தி சூரியனுடைய கிரண மாற்றமா கிளம்புறது. அர்ச்சிஷ்மான் அர்ச்சிதோ நித்யம், பெரியோர்கள்லாம் வந்து ராமனை உபாசிக்கிற பிரம்மச்சரியவிரதே ஸ்திதா சாதுனாம் உபகாரஜ்ஞா. சாதாரணமா உலகத்துல எப்படின்னாக்க ரொம்ப சாதாரணமா இருக்கக்கூடியவங்க உபகாரம் பண்ணா பெரிய ஸ்தானத்துல இருக்கிறவங்க அதை லட்சியம் பண்ண மாட்டான், அது யாரும் மதிக்க மாட்டான். அந்த சாதுவா இருக்கிறவன் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு உபகாரம் பண்ணிருப்பான். சுவாமி அந்த விதிக்கு பொது விதிக்கு விளக்கான், இப்படிதான் இருக்கணும்னு நடத்தையால காட்டுற. யாரா இருந்தாலும் ரொம்ப சாதாரணமான மனுஷனா இருந்தாலும் அவன் பண்ண உபகாரத்தை அக்னாலஜ் பண்ணி மறக்காமல் இருப்பாளாம். அவன் செய்யக்கூடிய காரியத்தை உலகத்துல பரவலா தெரியும்படியா பிரச்சாரஜ்ஞ கர்மனா இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு மூணு விதமான தாபங்கள் என் பிரபுவை போய் பாதிக்கிறதுமா, உங்களை உத்தேசம் பண்ணி உங்களை நிமித்தமா வச்சுண்டு ஒரு பக்கம் தூக்கம் இல்ல சுவாமிக்கு, இன்னொரு பக்கத்துல சோகம், இன்னொரு பக்கத்துல கவலை, எல்லாம் உங்களுக்காக தான். எப்படி மூணு அக்னிகள் அக்னிஹோத்திர வேதியில் ஜொலிச்சுட்டு இருக்குமோ, ஆகவனியும் தட்சிணாக்னி இப்படி மூணு விதமான காரகபத்தியம் மூணு விதமான அக்னிகள் சொல்றாங்க, அந்த மாதிரி மூணு அக்னிகள் எப்படி அக்னிஹோத்திர வேதியில் ஜொலிக்குமோ அந்த மாதிரி கேசரிங்கிற வானரத்துக்கும் அஞ்சனாதேவிக்கும் பிறந்த வானரம்மா, நான் பிறப்பார வானரம் ரூபத்தார் அப்படி வினீதனா வந்திருக்கேன்னு சொல்லி இனிமேல் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், என் பிரபு தீர்க்கதர்ஷி, நான் உங்களை பார்க்க போறேன்னு முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு உங்களை பார்க்கிற போது ராமதூதன் அடையாளம் காட்டுறதுக்காக ஒரு அடையாளத்தை கொடுத்திருக்காள், அங்குரியத்தை காட்டையும் பாருங்கோ. பூயேவ மகா தேஜாஹ ஹனுமன் மாருதாத்மஜஹ அப்ரவீத் பிரசிதம் வாக்கியம் சீதா பிரத்யய காரணாத் வானரோஹம் மகாபாகே தூதோ ராமஸ்ய தீமதஹ ராமநாமாங்கிதம் சேதம் பஷ்ய தேவி அங்குரியகம் பிரத்யார்த்தம் தவானீதம் தேன தத்தம் மகாத்மனா சமாஸ்வசிஹி பத்ரம் தே க்ஷிண துக்க பதாஹ்யசி கிரஹீத்வா ப்ரேக்ஷமாணாஸ பர்த்ருக்கர விபூஷணம் பர்த்தாரமிவ சம்ப்ராப்த ஜானகி முதிதா பவத் சாரு தத்வதனம் தஸ்யாஹ தாம்ர சுக்லாயதே க்ஷணம் அசோபத விஷாலாட்சியாஹ ராகு முக்தைவோடுராட் ததஸ்தா க்ரீமதி பாலா பர்த்ரு சந்தேஷ ஹர்ஷிதா பரிதுஷ்டா பிரியம் கிருத்வா பிரசசம் சமஹாகபிம் விக்ராந்தஸ்த்வம் சமர்த்தஸ்த்வம் பிராக்யஸ்த்வம் வானரோத்தமா எனேதும் ராட்சசபதம் ஸ்வைகேன பிரதர்ஷிதம் தாசரதாய மகாத்மாவா இருக்கக்கூடிய என் பிரபு இந்த அடையாளத்தை என்கிட்ட கொடுத்து நினைச்சாள். இதோ பாருங்கோர் காட்ட தானாகவே அந்த அங்குலியத்தை சீதை பெற்றுக்கொண்டு ராமனையே அடைஞ்ச மாதிரி சந்தோஷப்பட்டாளாம். ராகுவாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்திரன் கிரகணம் விட்ட உடனே அந்த சந்திரனுக்கு இயல்பா இருக்கக்கூடிய காந்தி எப்படி திரும்பி வருமோ அந்த மாதிரி காந்தியோடு பிரகாசிக்கக்கூடிய சந்திரனை போல் சீதையுடைய முகம் பிரகாசிச்சது. ரொம்ப சந்தோஷப்பட்டு மூணு விருதுகள் கொடுத்து ஆஞ்சநேயனை கொண்டாடி நீ விக்ராந்தன் நீ சமர்த்தன் நீ பிராக்யன் என்று கொண்டாடுற. இந்த அங்குலியத்தை காட்டி தானாகவே சீதை பெற்றுக்கொண்டு பரமானந்தத்தை அடைஞ்சாள்னு அங்குலி பிரதானத்தை டச் பண்ணி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது. அங்குலி பிரதானத்தை சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அதெல்லாம் நாளைக்கு தொடர்ந்து மேல சீத அடையாளங்கள்லாம் சொல்ல போற அந்த கட்டங்கள்லாம் நாளைக்கு எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். இந்த புண்ணிய காலத்துல நமக்கு இந்த சஷ்டி புண்ணிய காலத்துல சோமவாரத்துல கிடைச்சது பெரிய பாக்கியம் இது. அதனால
அங்குலியத்தை பெற்று சீதை எந்த ஆனந்தத்தடைஞ்சாலோ அந்த மாதிரி வீட்டுக்கு வீடு வாசப்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் எத்தனையோ கவலைகள் எத்தனையோ சிரமங்கள். இப்ப தேசம் முழுக்க மாத்திரம் இல்லாமல் உலகம் முழுக்கமே ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. வெளியில யாரும் ஜாஸ்தி வர முடியாம இருக்கு. எல்லா சிரமங்களும் சீக்கிரமா ராமனுடைய கிருபையால் நிவர்த்தியாகி சீதைக்கு ஏற்பட்ட ஆனந்தம் எல்லா பக்தர்களுக்கும் ஏற்படும்படியா சீதாராம சந்திரமூர்த்தி அனுகிரகம் பண்ணும், ஆஞ்சநேயன் அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது. భగవతి కంఠ కుటుంబిని భూరి కుటుంబిని భూరి కృతే జయ జయ హే మహిషాసురమర్దిని రమ్యగపర్దిని శైలసుతే నీలధర జాలధర బాలహరి రమ్యం లోలతర శీలయుత బాల జననీలం జాలనతి శీలమపి పాలయితు కామం వాతపురనాథమిమమాతనుజ్జె నారాయణేత్యాది జపద్భిరుచ్చై భక్తే సదా పూర్ణమహాలయాయ స్వతీర్థ గంగోపమ వారి మగ్న నివర్తిత శేషభుజే నమస్తే మంగళం కోసలేంద్రాయ మహనీయ గుణాత్మనే చక్రవర్తి తనూజాయ సార్వభౌమాయ మంగళం మంగళోమస్కరేంద్రాయ మహనీయ గుణాత్మనే అనంతరామయతయే శ్రవణానందదాయినే శుకశాస్త్ర స్వరూపాయ పారాయణ పరాయ చ రామచంద్రాశ్రయాఖ్యాయ సంయమీంద్రాయ మంగళం కాంచనాద్రి నిభాంగాయ వాంఛితార్థ ప్రదాయినే అంజనాభాగ్యరూపాయ ఆంజనేయాయ మంగళం జానకీకాంతస్మరణం జయ జయ రామ రామ శ్రీ సద్గురుస్వామినః జయ ఆంజనేయస్వామినః జయ స్వస్తి ప్రజాభ్య పరిపాలయంతాం న్యాయేన మార్గేణ మహీం మహీషాః గోబ్రాహ్మణేభ్య శుభమస్తు నిత్యం లోకాః సమస్తాః సుఖినో భవంతు కాయేన వాచా మనసా ఇంద్రియైర్వా బుద్ధ్యా ఆత్మనా వా ప్రకృతే స్వభావాత్ కరోమి యద్యత్ సకలం పరస్మై నారాయణాయేతి సమర్పయామి త్వదీయం వస్తు రాజేంద్రా తుభ్యమేవ సమర్పయే తేన త్వదంగ్రికమదే రతిం మే యచ్చ శాశ్వతీం యదక్షర పదభ్రష్టం మాత్రా హీమంతిగద్భవే తత్సర్వం క్షమ్యతాం దేవ నారాయణ నమోస్తుతే విసర్గ బిందు మాత్రాశ్చ పదపాదాక్షరాణి చ న్యూనాని చాతిరిక్తాని క్షమస్వ పురుషోత్తమ క్షమస్వ రఘునందన క్షమస్వ గురు సత్తమ క్షమస్వ హరి సత్తమ యజ్ఞేశాక్షుత గోవింద మాధవానంద కేశవ కృష్ణ విష్ణు ఋషికేశ వాసుదేవ నమోస్తుతే శ్రీహరయే నమః గురువాయూరప్పా శరణం నారాయణ అఖిల గురో భగవన్నమస్తే వాసుదేవ కామాక్షి గురుమూర్తే త్వాం నమామి కామాక్షి గురువరిక పాదుకే శరణం.